हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे कृष्ण कृष्ण
கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம் हरे குருஜி. कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா. சண்முகம் பிரபுஜி பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் பிரணாம்ஸ் எல்லாருக்கும். ஹரிபோல். பகவானோட அனுகிரகத்துல நம்ம இன்னைக்கு 4th சாப்டர் பார்க்க போறோம். லெவல் 1ல பகவத்கீதையில. ஓகேவா? நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிடுறேன். ஒரு நிமிஷம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம சாப்டர் 4 பார்க்க போறோம். சரிங்களா? ஞானம், ஞான யோகம். நேத்திக்கு பார்த்தது நம்ம கர்ம யோகம் பார்த்தோம். யோகம்ன்றது ஆத்மாவையும் பகவானையும் இணைக்கும் ஒரு சாதனம் அப்படின்றது பார்த்தோமா. இப்ப ஞானத்தின் மூலயமா நம்ம பகவானோட சம்பந்தப்படணும். ஆக்சுவலா பகவத்கீதையில மொத்தம் 18 சாப்டர்ஸ். அதில் ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் கர்ம யோகம், 7 to 12 பக்தி யோகம், 13லேருந்து 18 வரைக்கும் ஞான யோகம். சரிங்களா? இங்கே வருது எதனால் அப்படின்னா, நேற்றுக்கு நம்ம கர்மயோகம் பார்த்தோமா. அதுல நம்ம எல்லா செயலையும் நம்ம சரியா செய்யணும், பகவானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயலா செய்யணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். 3.9ல பகவான் சொல்லியிருந்தாங்க, விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள் மட்டுமே நம்மளை விடுதலை பண்ணும், மற்ற செயல்கள் நம்மளை பந்தப்படுத்தும், பிறப்பிறப்பு சுழற்சியில கொண்டு வரும் அப்படின்றத பார்த்தோம். ஸோ நமக்கு புத்தி அது கரெக்டா நம்ம பியூரா வச்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை? சாஸ்திரம் வேணும், பகவத்கீதை பாகவதம்லாம் வேணும். அதில் முக்கியமாக இந்த சாப்டரில் பகவான் ஞானத்தை நமக்கு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதுவும் அந்த ஞானத்தை நம்ம யாருக்கிட்டேருந்து எடுத்துக்கணும் அப்படின்றதையும் 4.34 ஸ்லோகத்தில் சொல்லியிருப்பாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பகவானை பற்றி நிறைய நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? இந்த அத்தியாயத்தில், அதாவது பகவத்கீதையில் 5 விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். ஒன்று பகவான் ஈஸ்வரா கிருஷ்ணாவை பற்றி தெரிஞ்சுப்போம். அவங்க தான் சுப்ரீம். ஏற்கனவே செகண்ட் சாப்டரில் ஸ்டார்டிங்லேயே ஒரு இன்ட்ரடக்ஷனில் 6 அப்ளன்சஸ் யாருக்கிட்ட முழுமையாக இருக்கோ அவங்கள பகவான் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி பராசரமணி விஷ்ணு புராணத்தில் சொன்னாங்க. பராசரமணி வியாசதேவரோட தந்தை அப்படின்னு பார்த்தோம். பிரம்மாவும் சொல்லியிருக்காங்க கோவிந்தம் ஆதி புருஷம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் அர்ஜுனரும் சொல்லியிருக்காங்க, நாரதர், வியாசர், அசித்தர், இந்த மாதிரியும் நிறைய பேர் பகவத்கீதையில அந்த ஸ்லோகம் இருக்கு. சரிங்களா? இப்படி நம்ம என்ன பண்றோம்? உயர்ந்த பகவான் அவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி நிறைய இன்னும் 10.8 ஸ்லோகத்தை சொல்லியிருப்பாங்க, அகம் சர்வசிய பிரபோ அப்படின்றதுல நான் தான் இந்த ஆன்மீக உலகம் ஜட உலகங்கள்லாம் என்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பகவானை பற்றி அவங்க எப்படிலாம் இந்த உலகத்தை மெயின்டைன் பண்ணுறாங்கன்றது 15 சாப்டரில் நம்ம பார்ப்போம். சரிங்களா? இந்த பிளானட்ஸ்லாம் அழகாக அதோட இடத்துல அதோட பொசிஷனில் சுற்றுது. இந்த உணவுகள்லாம் இவ்வளோ சுவையாக இருக்குது, சூரியன் எப்படி அந்த ஒரு நிலை, இந்த மாதிரி எல்லாத்தையும் அவங்க எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்றது. ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? ஸோ அந்த பகவத்கீதையில் நம்ம 5 விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அதில் ஒன்று பகவான் பற்றி, இன்னொன்று ஆத்மா பற்றி செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்த்துட்டோம். 11 to 30 ஸ்லோகம் வரைக்கும், 2.11 to 30 ஸ்லோகம் வரைக்கும் ஆத்மா அழியாதது, என்னைக்கும் நித்தியமா இருக்கும், நம்மளாம் என்னைக்குமே இருப்போம். சரிங்களா? நமக்குலாம் எதுவுமே ஆகாது. அதுதான். அப்ப இறப்புன்றது என்னன்னா, வெறும் இந்த சரீரம் மட்டும் மாறும், அவ்வளவுதான். எப்படி ஒரு ட்ரெஸ் பழசா போச்சு, கிழிஞ்சு போச்சு, யூஸ் பண்ண முடியாதோ அந்த ட்ரெஸ்ஸை விட்டுட்டு வேற ஒரு ட்ரெஸ் நம்ம எடுத்துக்கிறோமோ, அதே மாதிரி இந்த ஆத்மா இந்த சரீரத்தை விட்டுட்டு வேற ஒரு சரீரம் எடுத்துக்குது அப்படின்றத பார்க்கணும். அது கர்மாவை பொறுத்து அமையுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? என்ன ட்ரெஸ் அப்படின்றது கர்மாவை பொறுத்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஆத்மாவை நித்தியமான சச்சித்தானந்தம் அப்படின்றது, நம்ம சரீரமா ஆத்மாவான நம்ம ஆத்மா அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பிரகிருத்தின்றதை பற்றி தெரிஞ்சுப்போம். இந்த ஜட இயற்கை, நம்ம இந்த உலகத்தில் இருக்கோமா, அப்போ இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது எப்படி இயங்குது, எதனால நம்ம இந்த ஜட உலகத்தில் இருக்கோம், அந்த விஷயம்லாம் நம்ம ஞான யுகத்தில் தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் டைம். சரிங்களா? டைம் அப்படின்றது காலம். நம்ம கர்மாவெல்லாம் நம்மளுக்கு கரெக்டாக கொண்டு டெலிவர் பண்ணுறது யாரு? போஸ்ட்மேன் மாதிரி அப்படின்னா டைம் தான். அந்த டைம் யார் அப்படின்னா பகவானோட எனர்ஜி. சரிங்களா? பகவானே காலமாக இருந்து இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எல்லாத்துக்குமே ஒரு டைம் ஃபேக்டர் இருக்குன்னு. அதே மாதிரி கர்மா அப்படின்றது நம்ம செய்கிற செயல்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா?
இதில் நம்மளோட கண்ட்ரோலில் என்ன இருக்குன்னா கர்மா தான். நம்ம வந்து பயஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணுமா, இம்பயஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணுமா, இல்லை பக்தி சேவை பண்ணணுமா அப்படின்றத நம்ம சூஸ் பண்ணலாம். மற்ற எல்லாமே ஸ்டாண்டர்ட், அதில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆத்மாவுக்கு எதுவுமே அதில் மாற்றம்லாம் கிடையாது. சரிங்களா? ஸோ பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தோமா, அப்படிப்பட்ட உயர்ந்த பகவான் கிருஷ்ணாவை பற்றி தான் இந்த அத்தியாயத்தில் நிறைய தெரிஞ்சுப்போம். சரிங்களா? அப்படியே நம்ம ஸ்லோகங்களோடு நம்ம என்னென்னலாம் உபதேசத்தில் இருக்குது 4வது அத்தியாயத்தில்ன்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சாரம் நம்ம வாசிச்சிடலாம். பகவானுக்கு, பரம்பரைக்கு, ஆச்சாரியர்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுவோம். நல்லபடியாக பகவத்கீதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வாழ்க்கையில் அதை நம்ம கொண்டு வரணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓகே. இப்போ யாருக்கு மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கு? யாரும் ஆஃபர் பண்ண விருப்பப்படுறீங்களா? அது எப்படி மாதாஜி? அது உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க மாதாஜி. நானும் பிரபுஜிக்கு ஒரு தடவை சொல்கிறேன். நீங்களாம் லேர்ன் பண்ணிடுவீங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. மணிகண்டன் பிரபுஜி ஆஃபர் பண்ணுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. அவசியம். ஹரே கிருஷ்ணா. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददातीश्वपदान्तिकम् वन्दे युधवतकमलं श्रीगुरुं वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपीश गोपिकान्त राधा कान्त नमोस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाषाद्य सदारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी। थैंक यू। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. நல்லபடியாக நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம். இது இப்போ பிரபுஜி வாசித்தது என்ன அப்படின்னா, ஆஃபர் பண்ண மங்களாச்சரண் என்ன அப்படின்னா, பகவத்கீதையில் இன்ட்ரொடக்ஷனில் இருக்கும். சரிங்களா? உங்களோட புக்கில் பகவத்கீதை புக் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரொடக்ஷன் பேஜில் இருக்கும் மங்களாச்சரண். இது இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு வேதா பேஸில் இருக்குது. பேஜ் நம்பர் சொல்றீங்களா மாதாஜி? மாதாஜி பேஜ் நம்பரா? பேஜ் நம்பர் வச்சிருக்கீங்களா, இங்கிலீஷ் வச்சிருக்கீங்களா? தமிழ் இருக்கு. தமிழ் வச்சிருக்கீங்களா? சரி, ஓகே. தமிழ் புக்ல பேஜ் நம்பர் வந்து 1. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பேஜ்ல தான் இருக்கு. அதாவது பேஜ் நம்பர் 1 அப்படின்னு இருக்கு. சரிங்களா? இங்கிலீஷ்ல அப்படின்னா தான் இருக்கும். ஒரு நிமிஷம் செக் பண்ணிட்டு சொல்லிடுறேன் அதையும். ஓம் அஞ்சனான திமிராதா அது. அதேதான். சரிங்களா? அது ஃபுல்லா சொல்லணுமா மாதாஜி? அந்த பேஜ் ஃபுல்லா சொல்லணுமா? ஆமாமாமா. ஓம் அஜ்ஞான திமிராந்தசிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி செகண்ட் பேஜ்ல வந்துட்டு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் இருக்கு இல்லைங்களா, அது வரைக்கும் நம்ம டிசைட் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. ஓகே. இதுதான் நம்ம ஆச்சாரியர்களுக்கு பரம்பரைக்கு பகவானுக்கு ஆஃபர் பண்ற பிரணாம மந்திரம். நல்லபடியாக நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்ம ஆஃபர் பண்ணிட்டோம் பகவானோட அனுகிரகம். இப்போ நம்ம சாப்டர் 4 நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சாப்டர் 3 நம்ம ஒரு ரீகேப் பார்த்துடலாம். சரிங்களா? அப்போ பகவான் வந்து செகண்ட் சாப்டரில் சொல்லியிருந்தாங்க புத்தியை பயன்படுத்தி பக்தி யோகம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்போ மறுபடியும் போர் பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அர்ஜுனருக்கு வந்துட்டு புத்தியை யூஸ் பண்ணி பக்தி பண்ணுன்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு என்னை இந்த கொடூரமான போரில் என்ன ஈடுபடுத்துறீங்க, அப்போ எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? துரத்தல் அல்லது செயல், செயல்லேருந்து நான் விலகிக்கிறது நல்லதா இல்லை செயல் பண்ணுறது நல்லதா அப்படின்றத கேட்டிருப்பாங்க. ஏக்கம் மத்த அப்படின்றது. அதுக்கப்புறம் பகவான் வந்து அவங்கள செயல் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? அதுதான் சரியான புரிதல். பகவத்கீதையில் ஆன்மீகத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறது கிடையாது. எல்லாத்தையும் ஆன்மீகமாக கொண்டு வர்றது தான். எல்லாத்தையும் கிருஷ்ண பக்தியில் யுக்த வைராக்கியத்தில் கொண்டு வர்றது தான். சரிங்களா? அதுதான் சரியான புரிதல்.
அந்த வகையில் நம்ம அதுக்கப்புறம் வந்து நிஷ்காம கர்ம யோகம் இதெல்லாம் பார்த்தோம், கர்ம காண்டம் பார்த்தோம், எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள் அதுவும் நம்ம பார்த்தோம், மிகப்பெரிய எதிரி லஸ்ட் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து அத்தியாயம் 4ஓட சுருக்கத்தில் கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவு, சரிங்களா, பகவானை பற்றி நிறைய தெரிஞ்சுப்போம் நம்ம. ரொம்ப இனிமையாக இருக்கும். சரிங்களா? கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். பகவான் வந்து இந்த வர்ணம் ஆசிரம் இதெல்லாம் இருக்கு. சரிங்களா? அதெல்லாம் உருவாக்கியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். கர்ம யோகத்தை பற்றி நம்ம பார்ப்போம். அதில் வந்து கர்மனா என்ன, விகர்மனா என்ன, அக்கர்மனா என்னன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதெல்லாம் ஸ்லோகத்தோட நம்ம நல்லபடியாக நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போ நம்ம சாப்டர் 1ல் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹேமா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? அவசியம் வாசிச்சு கொடுங்க. ஸ்ரீ ஹரி. பகவானுவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் प्रोक्तवान् अहम् अव्ययम् विवस्वान् मनवे प्राह மனுர் இஷ்வாகவே அப்ரவீத். புருஷோத்தமரான முழு முதற்கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனித குல தந்தையான மனுவுக்கும் மனு இஷ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தனர். வெரி குட். ஓகே, அப்போ பகவத்கீதை இப்போ நம்ம லேர்ன் பண்ணுறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்லியிருக்காங்க, அர்ஜுனர்கிட்டேருந்து நம்ம லேர்ன் பண்ணுறோம். சரிங்களா? அந்த அந்த பகவான் அர்ஜுனருக்கு உபதேசத்தை பண்ணுறதை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்றது. ஆனால் இதுக்கு முன்னாடியே பகவான் வந்து இந்த நாலேஜ் பகவத்கீதை அப்படின்றத யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த யோக விஞ்ஞானத்தை சூரிய தேவனுக்கு உபதேசம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சூரியன் விவஸ்வான் அவங்க பேர். தேவர்கள் அப்படின்ற அந்த பொசிஷன் இருக்கு இல்லையா, பிரம்மா, அப்புறம் வந்து இந்திரன், சூரியன், சந்திரன், இதெல்லாம் வந்து ஒரு போஸ்ட். சரிங்களா? பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர், எம்எல்ஏ, எம்பி நம்ம பார்க்குறோமா, அதில் யாரெல்லாம் வந்துட்டு எலெக்ட் ஆகுறாங்களோ அதில் அவங்கெல்லாம் போகிறாங்க இல்லையா அந்தந்த பொசிஷனுக்கு. அது மாதிரி இந்த தேவர்களோட பொசிஷனில் யாரெல்லாம் இப்போ நம்ம எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்சது என்னென்னா, அஸ்வமேத யாகம் 100 யார் பண்ணுறாங்களோ அவங்க இந்திரன் ஆகலாம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ இந்திரன்றது ஒரு போஸ்ட்டு, யார் அஸ்வமேத யாகம் 100 பண்ணுறாங்களோ அவங்க இந்திரன் ஆகலாம் அப்படின்றத பார்க்குறோம். அது மாதிரி ஒரு தேவர்களுக்கும் ஒரு ஆஸ்ட்ரிட்டி உண்டு. அந்த ஆஸ்ட்ரிட்டியை யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க அந்த தேவராகலாம் அப்படின்றது. சரிங்களா? பிரம்மாவுக்கும் அதே மாதிரி ஆஸ்ட்ரிட்டி இருக்குது. அதில் வந்து அவங்க வந்து 100 லைஃப் டைமை வர்ணாசிரம முறையை சரியான முறையில் அவங்க வாழ்ந்திருக்கணும். அதுக்கப்புறம் நிறைய தபஸ் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ண முடியும்? பிரம்மாவாக போக முடியும். ஸோ அந்த மாதிரி சூரியன்றது ஒரு பொசிஷன். அந்த பொசிஷனில் யார் இருக்காங்க? சூரியனோட பேர் என்ன? விவஸ்வான் அவங்க இருக்காங்க. சரிங்களா? அவங்க வந்து யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா மனுவுக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா? அவங்களோட குலத்தில் வர மனு யார் அப்படின்னா, ஒரு பிரம்மாவோட ஒரு நாளில் 14 மனுக்கள் ஆட்சி பண்ணுவாங்க. அவங்க தான் ஹியூமன் பீயிங்க்கு அவங்க தான் அட்மினிஸ்ட்ரேட்டர். சரிங்களா? அவங்களோட மனுஸ்மிருதி அப்படின்றது இருக்குது. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வாழ்க்கையை வாழணும் ஆக்சுவலாக. சரிங்களா? அதுதான் பகவத்கீதையிலே நம்ம லேர்ன் பண்ணிடுறோம். சரிங்களா? ஸோ அதுதான் வந்து நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி மனு அப்படின்றவங்க ஃபாதர் ஆஃப் மேன் கைண்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மனிதக்குள்ள தந்தையான மனுவுக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களோட வம்சத்தில் வர இஷ்வாகு அப்படின்ற மன்னனுக்கு கொடுக்குறாங்க. இந்த இஷ்வாகு மன்னனை நம்மளுக்கு பிரசித்தம்தான், புதுசு கிடையாது. ராமர் அவங்களாம் ராமச்சந்திரன், பகவான் ராமச்சந்திரனா இருக்காங்க இல்லையா, அவதாரம் எடுக்கிறாங்க இல்லையா, அப்போது அவங்க எந்த குலத்தில் வராங்க? சூரிய குலத்தோன்றல்ல வராங்க. அவங்களோட முன்னாடி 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 வந்த ஒரு அரசர் தான் இஷ்வாகு அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. அந்த வகையில் சூரிய வம்சத்தில் சூரியனுக்கு பகவான் வந்து இதுக்கு முன்னாடி, இதுதான் முதல்ல, இதுக்கு முன்னாடி அர்ஜுனருக்கு முன்னாடி யாருக்கு கொடுத்தாங்கன்னா விவஸ்வானுக்கு, அப்புறம் அது வந்து மனுவுக்கு, அதுக்கப்புறம் வைவஸ்வத மனு இப்போ உள்ள மனுவோட பேர். அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களோட குலத்தில் வர இஷ்வாகுக்கு. அப்படியே என்ன ஆகுது? முறையாக உபதேசம் அப்படியே அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வந்துட்டுருக்குன்றதை பார்க்குறோம். பகவான், சூரிய தேவன், மனு, இஷ்வாகு, இதுக்கு நல்ல நிறைய பேர்லாம் இருப்பாங்க. சரிங்களா? அப்படியே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். 4.2 ஸ்லோகம் வாசித்து கொடுக்குறீங்களா மாதாஜி?
யாரும் வாசிக்கிறீங்களா? யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? நான் வாசிக்கட்டுமா? மாதாஜி வாசிச்சுக்கிறீங்க. ம். ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விது த காலே நேக மகதா யோகோ நஷ்ட பரந்தப. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதைப் போல தோன்றுகின்றது. ஹரே போல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த விஞ்ஞானம் பகவான் கொடுத்த பகவத்கீதை அப்படியே வரிசையா எல்லா அரசர்கள் அவங்கவுங்க அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு போயிட்டே இருக்கா. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்ச காலத்துல அப்படியே அது வந்து மறைஞ்சது மாதிரி இருக்கு. எப்பயுமே பகவான் சம்பந்தப்பட்ட விஷயம் எதுவுமே அழியாது, கொஞ்சம் மறைஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ சூரியன் வந்து சன் செட் ஆகுது, சூரியன் வந்து இல்லாம போயிடுதா இல்ல மறைஞ்சுதா? மறைஞ்சுதான் இருக்கு, வேற இடத்துல உதயமாயிருக்கு, அப்படிதான் அர்த்தம் இல்லையா நமக்கு? அதே மாதிரி பகவான் சம்பந்தப்பட்ட எல்லாமே இந்த உலகத்துல கொஞ்ச காலம் இல்லாத மாதிரி இருக்கு அப்படின்னா அது மறைஞ்சிருக்கு அப்படின்றதுதான் அர்த்தம். சரிங்களா? அப்போ அதுவும் இன்னொரு முக்கியமான விஷயம் இங்க என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம், முக்கியமா யாருக்கு இது வந்துட்டு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா, யார் வழியா அந்த தலைமுறையில வந்துட்டு இருக்குன்னா புனிதமான மன்னர்கள் அப்படின்றத பாக்குறோம். மன்னர்கள் அப்படின்னும் போது இப்பெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, கலியுகத்துல ஒரு பொசிஷன்ல இருந்தாங்கன்னா எல்லாமே தன்னோடது ஆதிக்கம் அதெல்லாம் நம்ம வந்துட்டு பார்க்குறோம். அந்த ப்ரைடு, ஆங்கர் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் ராஜ ரிஷிகள் மன்னர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக தான் பார்ப்பாங்க. இப்போ யுதிஷ்ட மகாராஜர், பரீட்சித் மகாராஜர்லாம் நம்ம பார்க்குறோம். யுதிஷ்ட மகாராஜருக்கு பகவான் மறைஞ்சிட்டான், திரும்பி கோலோகம் வைகுண்டம் போயிட்டாங்கன்னு உடனே என்ன பண்ணாங்க, அத்தனையும் வந்து பரீட்சித் மகாராஜர்கிட்ட கொடுத்துட்டு அவங்க வந்து அவங்களோட இது லைஃப் வந்துட்டு முடிக்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி பரீட்சித் மகாராஜர் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு 7 நாள் மரணம்னு உடனே அத்தனையும் ஒரு வார்த்தையில் நம்ம சொல்கிறோம் சரிங்களா? நம்மளோட குட்டி குட்டி அசட்டை வச்சுட்டே நம்மளுக்கு என்ன ஆகும், ஏதாவது ஒன்று போச்சுன்னா அப்படியே வேதனையாக இருக்கும் இல்லைங்களா? கொஞ்சம் ஏதாவது மணி எங்கேயாவது மிஸ்யூஸ் பண்ணிட்டோம்னாலே வேதனையாக இருக்கும். அவ்வளோ அட்டாச்மெண்ட்டு, அவ்வளோ அட்ராக்ஷன். ஆனால் அவங்களாம் எப்படி இருக்கிறாங்க, எப்படி லைஃப் வாழ்கிறாங்கன்னா ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக வாழ்வாங்க. ஒரு அந்த பொசிஷனுக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணும், அப்படி அதில் எந்த அட்டாச்மெண்ட்டும் இருக்காது. உடனே அது எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்ணாங்க, ஃபேமிலி, ராஜ்யம், வெல்த்து, பவரு எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்ணாங்க, பரீட்சித் மகாராஜர் வந்து இவங்க சுகதேவ் கோஸ்வாமி கிட்டேருந்து பாகவதம் கேட்டாங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் அவங்க பெர்ஃபெக்ஷனுக்கு வராங்க. அவங்களாம் ஏற்கனவே ரொம்ப பியூர் டிவோட்டி. அதாவது அந்த லைஃப் அவங்க பெர்ஃபெக்ஷனில் கொண்டு வந்தாங்கன்றது நமக்காக, அதெல்லாம் நமக்காக தான், எப்படி நம்ம லைஃப்பை பெர்ஃபெக்ஷன் கொண்டு வரணும்னு அதை பார்க்குறோமா? ஸோ அதனால் புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. முக்கியமாக யார் ஆட்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக என்ன தெரிஞ்சிருக்கணும், பகவத்கீதை நாலேஜ் இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்கேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா? அப்போ தான் என்ன ஆகும், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஒரு கண்ட்ரியை கொண்டு வர முடியும். ஆனால் காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தொடர் விட்டு போகவே சரிங்களா இந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறதுன்றதை இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம். அப்போ பகவான் யாருக்கெல்லாம் உபதேசங்கள் கொடுத்துருக்காங்க, நாலேஜை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒன்று வந்து பிரம்மாவுக்கு, இன்னொன்று மகாலட்சுமிக்கு சரியா, மகாலட்சுமி அம்மாவுக்கு, இன்னொன்று சிவபெருமானுக்கு, இன்னொன்று சனத்குமாரர்களுக்கு. பிரம்மா வந்து உருவான உடனே இந்த 4 சனத்குமாரர்களை தான் அவங்க வந்து உருவாக்குவாங்க. உருவாக்கி இந்த கிரியேஷன்ல ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க ப்ராஜனில. உடனே அவங்கள என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் பக்தி பண்ணி பகவானி தானே நம்ம வந்துட்டு பகவானி தானே அடையணும், பக்தி தானே பண்ணணும், அதை நாங்கள் இப்பயே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராஜனிலாம் போகாமல் கிரியேஷனில் ஹெல்ப் பண்ணாமல் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த குட்டி 5 வயசு குழந்தைங்களாவே அவங்க 4 பேர் இருந்துருவாங்க சரிங்களா? நாலேஜ் அவங்களுக்கு வந்துட்டு பகவான் வந்து சக்தி அவேஷ அவதாரத்தில் நாலேஜ் அதை வந்து அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க சரிங்களா? அவங்க தான் சனத்குமாரர்கள் அப்படின்னு. ஸோ பகவான் யாருக்கு உபதேசம் கொடுத்துருக்காங்களோ, நாலேஜை கொடுத்துருக்காங்களோ அவங்க இந்த 4 பேர் சரிங்களா? அவங்களோட வழியில நம்ம என்ன பண்ணணும், நாலேஜை கெயின் பண்ணணும், சாஸ்திரத்தை நாலேஜை நம்ம கெயின் பண்ணணும். அப்போ பிரம்மா அவங்களோட வழியில வரவங்க யாருன்னா மத்வாச்சாரியர், மகாலட்சுமி அம்மா வழியில வரவங்க ராமானுஜாச்சாரியர், சிவபெருமானோட வழியில வரவங்க விஷ்ணு சுவாமி, அதுக்கப்புறம் சனத்குமாரர்கள் வழியில வரவங்க நிம்பகாச்சாரியர் சரிங்களா? ஸோ இது நம்ம மத்வாச்சாரியர் இந்த இது இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து இஷ்கானில் நம்ம இப்போ பிரம்ம கௌடிய சம்பிரதாயத்தில் ஃபாலோ பண்ணுறது சரிங்களா? பிரம்ம கௌடிய சம்பிரதாயத்தில் ஃபாலோ பண்ணுறது பிரம்மா வழியாக வர அந்த டிசிப்ளிக் சக்சஷன். அதே வந்து ஸ்ரீ சம்பிரதாயத்தில் ஃபாலோ பண்ணுறது மகாலட்சுமி அம்மா அவங்க வழியாக அப்படியே ராமானுஜாச்சாரியர் வழியாக
அவங்க வந்து 74 குரு ஸ்தாபனம் பண்ணி அவங்க வழியா அந்த சம்பிரதாயம் நல்லபடியாக செழிப்பாக பகவானோட நிலத்தில் வளர்ந்துட்டு இருக்கு. சிவபெருமான் வந்து விஷ்ணு சுவாமி அந்த ஒரு இதில் வரும். இந்த ரெண்டுமே வந்து நார்த் இந்தியாவில், ராஜஸ்தானில் அந்த மாதிரி சைடில் இன்னமும் இருக்குது. சரிங்களா, நல்லபடியாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சாஸ்திரத்தை லேர்ன் பண்ணணும், பகவானுக்கு பக்தி பண்ணணும்னா இந்த ஏதாவது ஒரு பரம்பரையில் தான் நம்ம லேர்ன் பண்ணணுமே தவிர வேறு எதுலேயும் நம்ம பண்ணக்கூடாது. பண்ணோன்னா அது நம்மளை சரியான முறையில் கொண்டு போகாது அப்படின்றது தான் நம்ம பார்க்குறது. சரிங்களா, ஏன்னா இது எல்லாமே நம்ம பார்த்தோன்னா ரொம்ப அத்தன்டிகேட்டடாக இருப்பாங்க. மெசேஜை அப்படியே தான் ஃபார்வர்ட் பண்ணுவாங்களே தவிர அதில் மறைக்கிறதோ இல்லை வேற ஒன்று புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறதோ இருக்காது. சரிங்களா, நம்மளே பொதுவாக பார்ப்போம், ஆச்சாரம் அனுஷ்டானம்லாம் ரொம்ப ஃபாலோ பண்ணுற ஒரு நிலையில தான் இருப்பாங்க, ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க நமக்கு தோணும் வெளியிலேருந்து பார்க்கும்போது. ஆனால் எதனாலன்னா அந்த பியூரிட்டி, அந்த நாலேஜை வந்துட்டு கரெக்டாக அதே பகவான் எப்படி சொன்னாங்களோ அதே முறையில் அடுத்த தலைமுறைகளுக்கும் போகணும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்திரமாக இருப்பாங்க. இந்த குருவெல்லாம் நம்மளுக்கு வெளியில் தெரிய மாட்டாங்க. மற்ற குருக்கள் மாதிரியோ இவங்கெல்லாம் வந்துட்டு வெளியில் எல்லாருக்கும் தெரிய மாட்டாங்க. ப்ராப்பராக அவங்க வந்துட்டு அந்த பக்தியில் வரவங்களால மட்டும்தான் இந்த குருவை வந்து அவங்களாம் ரீச்சே பண்ண முடியும். சரிங்களா, பப்ளிசிட்டி இருக்காது, நான் தான் கடவுள்னு சொல்லிக்க மாட்டாங்க. சரிங்களா, ரெப்ரசன்டேட்டிவ் தான் சொல்லிப்பாங்க. வெளியில் வந்துட்டு வேற எந்த ஒரு மிஸ்டிக் பவர்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. கரெக்டாக ஒரு பியூர் டிவோட்டி அவங்களா இருப்பாங்க. சரிங்களா, ஸோ அந்த வகையில் பகவான் பிரம்மா அப்புறம் நாரதருக்கு அப்புறம் அப்படியே மத்வாச்சாரியர், வியாசர், மத்வாச்சாரியர், அப்படியே அந்த பரம்பரை வந்து அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு, அப்புறம் அப்படியே வந்து பிரபுபாதாக்கிட்டேருந்து இப்போ குருமார்கள்லாம் லேர்ன் பண்ணி இப்போ நம்மளும் அவங்க மூலயமா லேர்ன் பண்ணுறோம். இது வந்து பிரம்ம கௌடிய சம்பிரதாயம் அப்படின்றது. ஸோ எதனால் இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது அந்த பரம்பரை மூலயமா நம்ம சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு விஷயம் லேர்ன் பண்ணுறோன்னா குரு, சாது, சாஸ்திரா இவங்க 3 பேரும் ஒன்றே சொல்லியிருக்கணும், மாற்றம் இல்லாமல். அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். சரிங்களா, ஓகே. இப்போ நம்ம அடுத்த ஸ்லோகம் 4.5 அப்படின்றத நம்ம என்னன்றதை பார்க்கலாம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கட்டுமா? அவசியம் மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. அத்தியாயம் 4 ஞான யோகம். ஸ்லோகம் 5. ஸ்ரீ பகவானுவாஜா பகுனி மே வியதீதானி ஜென்மானி தவசார்ஜுன தான் யஹம் வேத சர்வாணி நத்வம் வேத்த பரந்தப. புருஷோத்தமனான முழு முதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே அஃது உன்னால் முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ ஒரு விஷயம், யாரெல்லாம் வந்துட்டு இன்னும் அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணலையோ நீங்களும் அவசியம் அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணிடுங்க. சேட்டில், ஜூம் சேட்டில் உங்களோட பேரும் மொபைல் நம்பரும் டைப் பண்ணிடுங்க, மெசேஜ் சென்ட் பண்ணுங்க. அப்போ தான் பிரபுஜி வந்து அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ண முடியும். சரிங்களா, அட்டெண்டன்ஸ் மஸ்ட்டு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ இங்கே வந்துட்டு அர்ஜுனர் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, இஷ்வாகு ராமர் வந்து திரேதாயுகத்தில் அவதாரம், அவங்களுக்கு முன்னாடி வந்தவங்க இஷ்வாகு. சரிங்களா, அங்கே விவஸ்வான் அப்படின்னு வந்து அந்த இது வந்துட்டு போகுது முன்னாடி. இப்போ பகவானும் அர்ஜுனரும் எங்கே இருக்காங்க? துவாபர யுகத்தில் கடைசியில் இருக்காங்க. உடனே அர்ஜுனர் கொஸ்டின் கேட்டாங்க அவங்ககிட்ட, நீங்களும் நானும் இப்போ ஒன்றா துவாபர யுகம் கடைசியில இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் வந்து திரேதாயுகத்தில் நான் வந்து விவஸ்வானுக்கு நான் வந்து இதை உபதேசம் பண்ணேன், பகவத்கீதை உபதேசம் பண்ணேன்னு சொல்கிறீங்களே, அது எப்படி அப்படின்றத கேட்குறாங்க. இப்போ இதுலேருந்து தான் பகவானை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா, ஆத்மாவுக்கும் பகவானுக்கும் என்ன வந்துட்டு வித்தியாசம், பகவான் எப்படி உயர்ந்தவங்க, நம்ம எப்படி வந்துட்டு லிமிட்டெட் சோல்ஸாக இருக்கோம் அப்படின்றதெல்லாம். சரிங்களா, அதாவது லிமிட்டெட் பவரோட உள்ள சோல்ஸு. பகவான் விபு, நம்ம அணு அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா, அதில் பகவான் சொல்கிறாங்க, நீயும் நானும் பற்பல பிறவிகளை கலந்துள்ளோம். பகவானும் அதாவது எல்லாரும், நீயும் நானும்ன்றது நம்மளையும் சேர்த்துக்கலாம். சரியா, நிறைய பிறவிகள் நம்மெல்லாம் கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவில் கொள்ள முடியும். பகவானுக்கு அப்புறம் என்ன தெரியும், ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் எல்லாம் ஞாபகத்தில் இருக்குது. சரிங்களா, நடந்து முடிஞ்சது, நடக்க போகிறது எல்லாமே பகவானுக்கு தெரியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே, இந்த மெட்டீரியல் உலகத்தில் நீ எவ்வளோதான் பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அது உன்னால் முடியாது அப்படின்றத பகவான் சொல்கிறாங்க. அப்போ பகவான் அன்லிமிட்டெட் பவரில் விபுவாக இருக்காங்க, நம்மெல்லாம் ஆத்மாக்கள்லாம் லிமிட்டெட் பவரில் அணுவாக இருக்கும்.
சரிங்களா? அதுதான் நம்ம ஃபர்ஸ்டா நம்ம லேர்ன் பண்றது. பகவான் எவ்வளவு சுப்ரீமசியோட இருக்காங்க, தெய்வீகமா உயர்ந்த நிலையில இருக்காங்க அப்படின்றது. சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ வந்து இதில் வந்து பிரம்மாவோட ஆயுள் காலம் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அந்த யுகம்லாம் கால்குலேட் மனுக்கெலாம் சொன்னாங்கன்றதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம இதை பார்க்குறோம். இதில் என்ன அப்படின்னா பொதுவாக இப்போ வீக் டேஸ்னு பார்த்தோன்னா சண்டே, மண்டே, டியூஸ்டே அப்படின்னு வருதா? சாட்டர்டே முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் சண்டே ஸ்டார்ட் ஆகுதா? அதே மாதிரி இயரில் வந்து ஜனவரி, பிப்ரவரின்னு வருது. அப்புறம் டிசம்பர் வந்ததுக்கப்புறம் என்ன இது முடிஞ்சிருதா எல்லாம்? இல்லை, மறுபடியும் ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி பகவானோட இதில் எல்லா 14 பிளானட்டரி சிஸ்டத்துலேயும் அந்த ரொட்டேஷன் எப்படி இருக்கும்னா இந்த யுகங்களை வச்சு இருக்கும். சரிங்களா? நமக்கு இங்கே எர்த்லி பிளானெட்டில் வாரக்கணக்கு வருஷக்கணக்குன்னு பார்க்குறோம். ஆனால் இந்த ஹோல் 14 பிளானட்டரி சிஸ்டத்தில் அந்த இது எப்படி இருக்கும், ரொட்டேஷன் எப்படி இருக்குன்னா யுகங்களில் இருக்கும். சத்யுகம் வரும், அது முடிஞ்சு வந்துட்டு துவாபரயுகம், திரேதாயுகம், கலியுகம் அப்படி வரும். ஆனால் ஒரு இடத்துல மட்டும் ஷஃபிள் ஆகிடும். திரேதாயுகம் முன்னாடி துவாபரயுகம் பின்னாடி வரும். சரிங்களா? ஸோ ஆக 4 யுகங்கள் இருக்கு. சத்யுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அப்படின்னு இருக்கு. இப்போ கலியுகம் முடிஞ்சுன்னா அடுத்தது என்ன வரும்? சத்யுகம் வரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி யுகங்களோட சுழற்சி நடந்துக்கிட்டே இருக்கும், கிரியேஷன்லேருந்து அனிகிலேஷன் வரைக்கும். அதில் கலியுகத்தோட கால அளவு என்ன? இப்போ நம்ம ஜனவரினா 31 டேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? பிப்ரவரினா அது வந்து 28 அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் 31ன்னு சொல்லுவோம், மார்ச் அப்படின்ட்டு. அது மாதிரி கலியுகத்தோட கால அளவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 4,32,000 இயர்ஸ். சரிங்களா? 4,32,000 இதுதான் கலியுகத்தோட டியூரேஷன். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். கலியுகம் இன்ட்டு 2 போட்டோன்னா துவாபரயுகத்தோடது வந்துடும். சரிங்களா? கலியுகம் இன்ட்டு 2 போட்டோன்னா துவாபரயுகத்தது. கலியுகம் இன்ட்டு 3 போட்டோன்னா திரேதாயுகத்தோட கால அளவு வந்துடும். கலியுகம் இன்ட்டு 4 போட்டோன்னா சத்தியுகத்தோட கால அளவு வந்துடும். சரிங்களா? இதை தான் வந்து திவ்ய யுகங்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ 4 யுகங்கள் இருக்கு. அதில் கலியுகம் இருக்கு. அந்த கலியுகத்துக்கு 4,32,000 கணக்கு டியூரேஷன். கலியுகம் இன்ட்டு 2 துவாபரயுகம், இன்ட்டு 3 திரேதாயுகம், இன்ட்டு 4 சத்தியுகம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இது மாதிரி திவ்ய யுகம் வந்து 1000 முறை சுழற்சி எடுத்துச்சுன்னா, சரிங்களா? சத்தியுகம் வரும், கலியுகம் முடியும், மறுபடியும் வந்துட்டு அப்படியே வந்துட்டு அந்த ரொட்டேஷன் வந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி 1000 டைம்ஸ் வரும்போது பிரம்மாவோட ஒரு முழு பகல் பொழுது, பகல். அதே மாதிரி மறுபடியும் 1000 முறை சுழற்சி வரும்போது பிரம்மாவோட ஒரு இரவு பொழுது. இப்போ நமக்கெல்லாம் வந்து 24 ஹவர்ஸில் 12 ஹவர்ஸ் டே, 12 ஹவர்ஸ் நைட்டுன்னு சொல்கிறோமா? அது மாதிரி பிரம்மாவுக்கு 1000 முறை இந்த திவ்யயுகம் சுழற்சி பண்ணும்போது அது ஒரு பகல் பொழுது. அதே மாதிரி 1000 முறை சுழற்சி பண்ணும்போது அது ஒரு இரவு பொழுது. சரிங்களா? அப்போ 2000 டைம்ஸ் இந்த யுகங்கள் சுழற்சி ஆச்சுன்னா பிரம்மாவோட ஒரு முழு நாள், இரவும் பகலும் சேர்ந்த நாள். சரிங்களா? இப்படி இருக்கிற இந்த நிலையில பிரம்மாவோட ஒரு பகல் பொழுதுல 1000 முறை சுழற்சி வருதா? அதுல ஒரு பகல் பொழுதுல 14 மனுக்கள் ஆட்சி பண்றாங்க. அந்த 1000 14 டிவைட் பண்ணோம்னா எவ்வளவு காலம் வருதோ அந்த காலத்தை ஒரு மனு ஆட்சி பண்றாங்க. அதுதான் வந்துட்டு 71 திவ்ய யுகம். சரிங்களா? அந்த திவ்ய யுகத்துல ஒவ்வொரு மனுவும் அப்படியே ஆட்சி பண்ணிட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் இப்படி நம்ம கால்குலேட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தோம்னா, பிரம்மாவோட ஆயுள் 100 இயர்ஸ் தான் பிரம்மாவுக்கும். அவங்களோட லைஃபுக்கு 100 இயர்ஸ். ஆனால் நம்ம எர்த்லி இயர்ஸ்லேருந்து கால்குலேட் பண்ணோம்னா இவ்வளவு இவ்வளவு, அதாவது 311.04 லட்சம் கோடி ஆண்டுகள். இதுதான் பிரம்மாவோட ஒரு லைஃப் ஸ்பேன். சரிங்களா? இதுதான் நம்ம பார்க்கறது. பிரம்மாவுக்கும் பிறப்பு இறப்பு இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஒரு பிரம்மாவோட ஆயுள் காலம் தான் பகவானோட ஒரு மூச்சு விட்டு வெளியில மறுபடியும் உள்ளார இருக்கிறது. சரிங்களா? ஏன்னா பகவான் மூச்சை வெளியில விடும்போது உலகங்கள்லாம் வெளியில வரும் அவங்களோட திருமேனிலேருந்து. மறுபடியும் பகவான் மூச்சை உள்ளார இழுக்கும்போது எல்லா உலகங்களும் அவங்களோட திருமேனியில் ஐக்கியமாயிடும். சரிங்களா? அப்போ அந்த அந்த ஒரு சர்டன் பீரியட் இருக்கு இல்லையா? அதுதான் பிரம்மாவோட ஒரு ஆயுள் காலம். சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம பார்க்கறது. இல்லை நடுவில் சந்தியாசன் இருக்கு இல்லையா? அது என்னன்னா, இப்போ நமக்கு வந்து பகலும் இரவும் கலக்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம், அந்த இடத்த சந்தியா காலம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? காலையில் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம், இப்போ சாயந்தரத்தில் சந்தியா காலம்னு சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு பொழுது தான் என்ன அப்படின்னா துவாபர யுகமும் கலியுகமும் மிக்ஸ் பண்ணுற காலம். அதுக்கப்புறம் கலியுகமும் சத்தியுகமும் மிக்ஸ் பண்ணுற காலத்தை சந்தியா காலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
ஸோ இதுதான் வந்து நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்கிறது. இது நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ உள்ள பிரம்மாவோட ஆயில் என்ன நம்மளால தெரிஞ்சுக்க முடியும், அவங்களோட வயசு ஏஜ் என்னன்றது. சரிங்களா? இந்த பேசிக் கால்குலேஷனை வச்சு இப்போ உள்ள பிரம்மாவுக்கு வந்து 50 ஆண்டுகள் அவங்க கடந்துட்டாங்க. இப்போ இப்போ இருக்கிற பிரம்மாவோட ஆயுள் காலத்தில் அவங்க 50 இயர்ஸ் முடிச்சிட்டாங்க. ம் ஓகே. அதே மாதிரி எத்தனை மன்வந்திரங்கள் முடிஞ்சிருக்கு அப்படின்னா 6 முடிஞ்சிருச்சு. சரிங்களா? 6 மனுவோட ஆட்சி முடிஞ்சிருச்சு. 71 யுகா வந்து திவ்ய யுகா அவங்க வந்து ஆட்சி பண்ணுறாங்க இல்லைங்களா? அதில் 6 மன்வந்திரம் முடிஞ்சிருச்சு. 7th மனு இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தான் வைவஸ்வத மனு. சரிங்களா? அவங்களோடதுலையும் 71 முறை அவங்க வந்துட்டு அந்த இதில் ஆட்சி பண்ணல. அதில் 27 வருஷம் முடிஞ்சு போச்சு. மாதாஜி அன்மியூட் பண்ணாம இருங்க ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. ஓகே, சரியா? 24 டைம்ஸ் அந்த சுழற்சி முடிஞ்சிருச்சு. அதில் இப்போ வந்து துவாபரகம் முடிஞ்சு கலியுகம் நடந்துட்டுருக்கு. சரிங்களா? அதுதான் நம்ம இப்போ கலியுகத்துலேயும் நம்ம எவ்வளோ காலம் முடிச்சிருக்கோம் அப்படின்னா 5000 + இயர்ஸ் நம்ம முடிச்சிருக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணும்போது பிரம்மாவோட ஆயுள் காலம் தெரிஞ்சுதா? அதுக்கப்புறம் மனுவோட ஆயுள் காலம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ உள்ள மனு வைவஸ்வத மனு அவங்களோட ஆயுளில் அவங்களோட லைஃப்பில் 27 டைம்ஸு திவ்யயுகம் முடிஞ்சிருச்சு. சரிங்களா? 71 டைம்ஸில் 27 டைம்ஸு முடிஞ்சிருச்சு. அதில் சத்தியுகம் திரேதாயுகம் தாபரயுகமும் முடிஞ்சு இப்போ கலியுகத்தில் இருக்குது. சரிங்களா? இந்த திவ்யயுகம். அதுக்கப்புறம் மனுவோட வாழ்க்கையை நம்ம கால்குலேட் பண்ணோம்னா இப்போ அவங்களுக்கு 120.53331 மில்லியன் இயர்ஸ் அவங்களோட வயசு முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அவங்களும் இப்போ பாதி இயர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு லைஃப் ஸ்பேன் அவங்களுக்கு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? மனு பிறப்பதற்கு முன்பே அதை ஏற்றுக்கொள்வது கீதை இறைவன் தனது சீடரான சூரிய கடவுள் விவஸ்வானிடம் பேசினார் அப்படின்ற நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதனால் கீதை இதுக்கு முன்னாடி, அதாவது அர்ஜுனருக்கு பகவான் சொல்கிறதுக்கு முன்னாடி எப்போ சொன்னாங்கன்னா 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விவஸ்வான் கிட்ட உபதேசிச்சிருக்காங்க அப்படின்னு கீதையோட அந்த முன்னாடி சொன்ன அந்த உபதேசத்தை எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம கால்குலேட் பண்ணுறோம். இதே மாதிரி கால்குலேஷன் வந்து மகாபாரதத்துலேயும் உண்டு. சரிங்களா? அதுலேயும் வந்து மனுவோட கால்குலேஷன் பார்த்துருக்காங்க, கலியுகத்தோட கால்குலேஷனும் அதுலேயும் பொருந்தி வந்திருக்குன்றதை பார்க்குறோம். அப்படி பார்க்கறதுல இப்போ பிரம்மாவோட ஒரு நொடின்றது நமக்கு 1,00,000 ஆண்டுகளில் வரும். சரிங்களா? அந்த அளவுக்கு நம்மளாம் ரொம்ப இன்சிக்னிஃபிகண்ட். அதில் தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம், நான் எனது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். பிரம்மாவுக்குலாம் அந்த விட்டில் பூச்சி மாதிரி நம்மளாம் சொல்லல, விட்டில் பூச்சி அப்படியே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் போயிட்டு நெருப்பில் இது பண்ணி உயிரை விட்டுருதுன்னு, அந்த மாதிரி பிரம்மாவுக்கு நம்மலாம். சரிங்களா? ஆனால் அதுக்குள்ளார என்ன பண்ணிட்டு இருக்கோம், நான் எனது அப்படின்னு ப்ரைடில் இருந்துட்டு நம்ம பகவத்கீதையெல்லாம் பண்ணி வாசிக்காம பக்தி பண்ணாமல் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு 4.6 ஸ்லோகம் நம்ம லேர்ன் பண்ணலாம். யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கு? லக்ஷ்மி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. அஜோ அபி சன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோ அபிசன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம் யாத்ம மாயையா. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர்வாளிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ நம்ம வந்துட்டு பகவான் எப்பப்பெல்லாம் அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். சரிங்களா? அதில் என்னென்னா பகவான் என்ன குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் பகவானை பற்றி தான். ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர்லாம் அவங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியாது அப்படின்றத நம்ம முன்னாடி ஸ்லோகத்தில் பார்த்தோம். இப்போ வந்து அவங்களோட அந்த அப்பீரன்ஸ் எப்படி இருக்கும், ஒவ்வொரு தடையும் அவதாரம் எடுக்கும்போது எப்படி அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம். பிறப்பற்றவன் அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து பர்த் அதெல்லாம் கிடையாது. நம்மலாம் இது பண்ணுறோம்ல, அந்த மாதிரிலாம் கிடையாது. அதாவது பகவானோடது எப்படின்னா சன்ரைஸ் சன்செட் மாதிரி. சரிங்களா? அவங்க வர்றது அப்பியர் அப்படின்னு சொல்லுவோம், அவங்க வந்துட்டு மறையிறது டிஸப்பியர்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? ஏன்னா அழிவுன்றது கிடையாது. இப்போ நம்மளுக்கு வந்துட்டு டெத்து. பர்த் அப்போ இந்த சரீரம் நம்மளுக்கு கிடைச்சது, டெத் அப்போ இந்த சரீரம் நம்மளை விட்டு விலகிடுது, அவ்வளோதான், டீகம்போஸ். ஆனால் பகவானுக்கு அப்படி கிடையாது.
அப்பியர் ஆவாங்க, டிஸப்பியர் ஆவாங்க. அதுதான் சரிங்களா. அப்போ அவங்க வந்து பிறப்பற்றவன். தனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் நமக்குலாம் இந்த சரீரம் அழியும் கண்டிப்பா, இல்லைங்களா. யாருமே டெத் இல்லாமல் கிடையாது, அழியும். அது எப்படின்னா சரீரத்தை வந்து அதாவது ட்ரெஸ் மாற்றிக்கிற மாதிரி தான் சரிங்களா. அப்போ இந்த பகவானோட சரீரம் எப்படின்னா திவ்யமானது சரிங்களா. அழிவுன்றதுலாம் இல்லை கிடையாது. சச்சிதானந்த ஸ்வரூபத்திலே இருப்பாங்க பகவான் எப்பயும். உயிர் வாழ்கள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் எல்லாருக்கும் அவங்க தான் இறைவன் சரிங்களா. எவ்வளவு லிவிங் என்டிட்டிஸ் நம்மளா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் சுப்ரீம் அவங்க மட்டும்தான், எப்பயுமே அவங்க தான். இப்போ அவங்க அப்புறம் வேற யாரோ, முன்னாடி வேற யாரோ இருந்தாங்க அப்படிலாம் கிடையாது, மாற்றமே கிடையாது. அவங்க தான் சுப்ரீம். எல்லாரும் நம்ம எல்லாரும் அவங்கள தான் அவங்க தான் நம்ம கடவுள் சரிங்களா. இதெல்லாம் யாரு சொல்லிட்டு இருக்கா? பகவானே பகவத்கீதையில சொல்றாங்க, வேற யாரும் சொல்லலை. அவங்களோட பொசிஷனை சொல்றாங்க சரிங்களா. நீங்களே என்கிட்ட தான் வந்திருக்கீங்க. இப்போ என் குழந்தைய நான் வந்துட்டு நான் தான் உனக்கு அம்மா அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நான் தான் எல்லா லிவிங் என்டிட்டிக்கும் சுப்ரீம் அப்படின்றத பகவான் நமக்கு ரொம்ப அழகாக உணர்த்துறாங்க. நான் எனது சுயமான திவ்ய உருவில், நம்மளுக்குலாம் இப்போ வந்து சரீரம்லாம் கிடைக்கிறதுல ரூபம் இருக்கா, அது மாதிரி பகவான் வந்து ஒவ்வொரு தரம் இப்போ பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம்னு வராங்களா. அப்போது அந்த திவ்யமான ரூபத்தில் தான், அந்த நம்மளது மாதிரி கிராஸ் பாடி ஷட்டில் பாடிலாம் கிடையாது. சச்சிதானந்த ஸ்வரூபமே மச்சவத்தரமா இருக்கும், அதே வந்து கூர்மமா வரும், அதே வந்து வராகமா அந்த ரூபத்தை எடுத்துக்கும் சரிங்களா. ஸோ அந்த மாதிரி வந்து யுகந்தோறும் பகவான் என்ன பண்றாங்க, அவதாரம் எடுக்கிறாங்கன்றத பார்க்குறோம் சரிங்களா. ஸோ இதில் பகவானை பற்றி நம்ம ரொம்ப அழகாக தெரிஞ்சுக்கிறோம். பிறப்பற்றவங்க, அவங்களோட உடல் வந்து அழியாது, எல்லாருக்கும் அவங்க தான் இறைவன். அதுக்கப்புறம் அவங்க உருவம் தோன்றும் போதெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, எப்படி வராங்க, அந்த சச்சிதானந்த ஸ்வரூபத்திலே அந்த ரூபமா மாறி வராங்க சரிங்களா. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம் அந்த மாதிரி வராங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸ்வயம் ரூபம் என்னன்னா பகவான் கிருஷ்ணா சரிங்களா. ஓகே, இப்போ வந்து 4.7 ஸ்லோகம் யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? நான் வாசிக்கிறேன் ஹரே பாபு. கிருஷ்ணா மாதா. ஒரு நிமிஷம். கண்டிப்பா விஷ்ணுபிரியா மாதாஜி உஷா மாதாஜி வாசிச்சு கொடுக்கணும். வேற யாரும் சொன்னீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் அப்புறம் வாசிக்கிறேன் மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி சொல்லியிருக்கீங்க. Okay. சரி, அப்ப இப்போ ம். உஷா மாதாஜி வாசிக்கிட்டு அடுத்து நீங்க வாசிச்சு கொடுங்க. ஹரே ஆ, கிருஷ்ணா. ஹரே அத்தியாயம் 4 ஞான யோகம். ம். ஸ்லோகம் 7. யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானி பவதி பாரத அப்யுஜ்ஞானம் அதர்மஸ்ய ததா ஆத்மானம் சிருஜாமி அகம். எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரத குல தோன்றலே, அப்போதெல்லாம் நான் தோன்றுகின்றேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, உஷா மாதாஜி ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. இப்போ நம்ம இந்த ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்க்கலாமா. எப்பெல்லாம் அதர்மம் அதிகமாகுதோ சரிங்களா, தர்மம் சீர்குலைந்து அதர்மம் அதிகமாகுதோ அப்பெல்லாம் நான் வந்து தோன்றுகின்றேன் அப்படின்னு பகவான் சொல்றாங்க சரிங்களா. இப்போ கூட கிருஷ்ணா அவதாரத்துல கிருஷ்ணா ஸ்வயம் கிருஷ்ணா சரிங்களா, அவங்களே வராங்க, பகவானே வராங்க. அது எப்போ எதனால அந்த அந்த எப்போ பகவான் வந்துட்டு அவதாரம் எடுக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு, அதாவது ஸ்வயம் கிருஷ்ணா வரேன்னு சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பூமி வந்துட்டு ரொம்ப பாரம், அதர்மம் அதிகமா நிறைய அசுரர்கள், அதனால நிறைய அதர்மம் நடந்துட்டு இருக்கு சரிங்களா. அப்ப என்ன ஆகும், பூமி மாதாவுக்கு அதர்மம் அதிகமாச்சுனாலே அவங்களால நார்மலா இருக்க முடியாது இல்லையா, ரொம்ப சிரமமா இருக்கும், அவங்களுக்கு வருத்தமா இருக்கும். ரிசோர்சஸ் எல்லாம் பிள்ளைங்க வந்து தப்பான வழியில செலவு பண்ண அம்மா அப்பாவுக்கு எப்படி இருக்கும், வேதனையா இருக்கும் இல்லைங்களா. அதே மாதிரி பூமி மாதாவுக்கு பூமியில அசுரர்கள் அதர்மம் ஆதிக்கம் அதிகமாகும் போது அவங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, பசுவா வடிவம் எடுத்து பிரம்மா கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்புறம் பிரம்மா தேவர்கள் எல்லாரும் பகவான்கிட்ட முறையிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. அப்போ பகவான் என்ன பண்றாங்க, நான் அந்த மாதிரி ஸ்வயம் கிருஷ்ணாவா வரேன் அப்படின்றத சொல்றாங்க இல்லைங்களா. அதுதான் வந்துட்டு அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட். ஸோ அப்போ எப்பெல்லாம் அதர்மம் அதிகமாகிடுதோ அப்பெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பகவான் வந்து தோன்றாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். 4.8 ஸ்லோகம் ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவசியம் மாதாஜி. ஏன் கிருஷ்ணர் தோன்றினார்? பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி, ஹரி போல். ரொம்ப அழகாக வாசிச்சு கொடுத்தீங்க. இங்கே இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா,
எப்போ அதாவது எதுக்காக பகவான் வந்து அவதாரம் எடுக்கிறாங்க, எப்படி, எப்போ, இப்போ எதுக்காக, சரிங்களா? எதுக்காக பகவான் அவதாரம் எடுக்கிறாங்கன்னா பக்தர்களை காக்கிறதுக்காக, அப்புறம் துஷ்டர்களை அழிக்கிறதுக்காக, தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துறதுக்காக அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அதனால யுகம்தோறும் பகவான் என்ன பண்றாங்க, அவதாரங்கள் எடுக்கிறாங்கன்றத பார்க்குறோம். இதை வந்து பொதுவாக நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா, இவங்க பிரகலாத் மகாராஜர் ஹிரண்யகசிபு வச்சு தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது ஈஸியாக வரும், சரிங்களா? இப்போ ஹிரண்யகசிபு என்ன பண்ணாங்க, பிரகலாத் மகாராஜரை ரொம்ப வந்துட்டு சிரமப்படுத்தினாங்க. என்னையே தான் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் சிரமப்படுத்தினாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ ஹிரண்யகசிபு வழிபாடு பண்ணணும் இல்லை, நார்மலாக யாரை வழிபாடு பண்ணணும், வேதத்தின் படி நேச்சர் படி பகவானை தான் வழிபாடு பண்ணணும். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, என்னையே தான் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாரையும் கம்பல் பண்ணாங்கன்றதை பார்க்குறோம். அப்படி பண்ணாதவங்கள என்ன பண்ணாங்க, அவங்க சிரமப்படுத்தினாங்கன்றதை பார்க்குறோம். அப்போ நிருசிம்மர் வந்தாங்க, என்னாச்சு, பிரகலாதரை பாதுகாத்தாங்க. துஷ்டர், அதாவது அவங்க துஷ்டர் கிடையாது, ஜெய விஜயன் பக்தன் தான், ஆனால் அந்த ரோலில் இருந்தாங்க, ஹிரண்யகசிபுன்ற ரோலில் இருந்தாங்க. அவங்கள அழித்து மறுபடியும் தர்மத்தின் கொள்கைகளை என்ன பண்ணாங்க, நிலைநிறுத்தினாங்க. மறுபடியும் ஹிரண்யகசிபுல யாரும் வழிபட வேண்டாம், இது வேதத்தின் படி நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க, சுப்ரீம் அவங்க தானே, வேதமே அதை தான் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குது. அப்போ வேதத்தின் கொள்கைகளை மறுபடியும் தர்மத்தை நிலைநிறுத்துறாங்கன்றதை பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த மாதிரியான விஷயத்துக்காக பகவான் 3 விஷயம், பக்தர்களை காத்து, துஷ்டர்களை அழித்து, தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகம்தோறும் தோன்றுகின்றேன். அப்போ 3 பர்பஸ்க்காக பகவான் அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது பக்தர்களை காத்தனும் போதே அதில் பகவான் என்ன பண்ணுவாங்க, பக்தர்கள்கிட்ட அந்த ரெசிப்ரோகேஷன் ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா? அர்ஜுனன்கிட்ட அந்த நட்பின் உறவில் இருக்கிறது, பிரகலாத் மகாராஜரை பாதுகாக்கிறது, தன்னோட பக்தனும் பகவான் ரொம்ப பக்தியோட இருப்பாங்க, பகவானும் பக்தனை ரொம்ப அழகாக ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. அந்த உறவையும் ரொம்ப அழகாக பகவான் வந்து கொண்டு வருவாங்கன்றதை பார்க்குறோம் ஒவ்வொரு அவதாரத்துலையும். அடுத்தது 4.9 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. யாருக்கு வாசிக்கிறீங்க? மாதாஜி. சுப்பலட்சுமி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. என்ன நன்மை கிருஷ்ணனரை அறிவது, ஜன்ம கர்ம மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதே தத்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோ அர்ஜுன. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறப்பு எடுப்பதில்லையா மாதாஜி? பிறவு எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சரி இப்போ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோமா, பகவானுக்கு ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர்லாம் தெரியும், அப்புறம் அவங்க எப்படி அவதாரம், அவங்க எப்படி தோன்றுறாங்க, அப்புறம் வந்து ஏன் தோன்றுறாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்தோமா. அப்போ இதெல்லாம் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும், நம்ம எப்பயுமே ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் ஏன்னு யோசிப்போம்ல, நம்மளுக்கு இதனால என்ன வந்துட்டு நாலேஜ் கெயின் ஆகுது அப்படின்னு நம்ம பார்ப்போமா. அப்போ அதே மாதிரி இதெல்லாம் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பகவானோட தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை, அதெல்லாம் ரொம்ப தெய்வீகமானது, சரிங்களா, உயர்ந்தது. அதை யார் ஒருத்தவங்க உள்ளபடி தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவான் அந்த சுப்ரீமசியை, பகவான் சுப்ரீம் பர்சன் காடட் இல்லையா, அவங்களோட அந்த உயர்ந்த நிலை அதை அப்படி நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு பக்தி பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால என்ன ஆகும், திரும்பி இந்த பௌதிக உலகத்தில் அவங்க பிறவி எடுப்பதில்லை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம், சரிங்களா? அப்போ எங்கே போகிறோம், நம்ம எல்லாம் பகவானோட நித்தியமான ஆன்மீக உலகம் கோலோகம் வைகுண்டத்தை நம்ம சென்றடைகிறோம் அப்படின்னது. ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணணும், பகவானோட வந்து எல்லா நிலையும் நம்ம வந்துட்டு நல்லபடியாக பானஃபைட் பரம்பராவிலேருந்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். ஓகே, கிருஷ்ணன் அப்போ நமக்கும் பகவானுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன்னா நிறைய இடத்துல என்ன ஆகிடும்னா நானும் பகவானும் ஒன்றுன்றாங்க, இல்லை பகவானும் இல்லைன்றவாங்க, இப்படி தான் இருக்கும் இல்லையா உலகத்தில் சுற்றி. ஆனால் பகவான்
சாஸ்திரம் இதெல்லாம் இருக்கு. அதுல பகவானுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப கிருஷ்ணருக்கும் நம்ம அனைவருக்கும் உள்ள வித்தியாசம், சோல் சூப்பர் சோல்குள்ள என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானின் வடிவம் ஆன்மீகமானது, சரிங்களா, தெய்வீகமானது. நம்மளது மாதிரி கிராஸ் பாடி ஷட்டில் பாடிலாம் கிடையாது. இங்கே பார்க்குறோம் இல்லையா சொல், இங்கே வந்து நம்மளுக்கு வந்து 3 லேயர் இருக்கும். ஒன்று வந்து ஆத்மா, அதை சுற்றி வந்து சூக்ஷ்ம சரீரம் இருக்கும், சரிங்களா, மனம் புத்தி அகங்காரம் கொண்ட சூக்ஷ்ம சரீரம் இருக்கும். அதை சுற்றி வந்துட்டு இந்த ஸ்தூல சரீரம் இருக்கும், கிராஸ் பாடி. இது பஞ்சபூதங்கள்னால ஆனது. இந்த 3 லேயர் நமக்கு இருக்கும். அதாவது கண்டிஷன் சொல்லுக்கு இந்த 3 லேயர் இருக்கும். ஆத்மா சச்சிதானந்த ஸ்வரூபம், அழியாது, என்னைக்கும் நித்தியமானது, எப்பயுமே இருக்கும். அதுக்கு மேலே என்ன இருக்கும், ஒரு லேயர் இருக்கும், அதுதான் சூக்ஷ்ம சரீரம்னு சொல்லுவாங்க, சரிங்களா, மனம் புத்தி அகங்காரத்தை கொண்டது அது. அதுக்கப்புறம் இந்த கிராஸ் பாடி. ஆனால் பகவானுக்கு இப்படிலாம் இருக்கான்னா கிடையாது, அவங்க வெறும் சூப்பர் சோல் தான், சரிங்களா. நம் அனைவரின் வடிவம் தற்காலிகமானது. நமக்கு வந்துட்டு இதே கிராஸ் பாடியில் தான் நம்ம எப்பயுமே இருப்போமா? இப்போ இந்த பிறவி இருக்கு, இதே பிறவியில் தான் எப்பயுமே இருந்தோம், இனிமேல் இதுலேயே தான் இருப்போமானா கிடையாது. நம்மளோடது மாறும் இல்லைங்களா, இறப்பு வரும்போது இந்த கிராஸ் பாடி மாறும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா முழுமையாக பக்தி பண்ணதுக்கப்புறம் இந்த சூக்ஷ்ம சரீரமும் நம்மளை விட்டு விலகிடும். அப்போ நம்ம வெறும் சோலாக இருப்போம். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த தெய்வீகமான அந்த நிலையில் நம்ம பகவானை அடைவோம், பகவானுக்கு பக்தி பண்ணுவோம், சரிங்களா. ஸோ இதெல்லாம் வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது, இதெல்லாம் அச்சித்து, இந்த ஜட வஸ்துவால் செய்யப்பட்டது, சரிங்களா. அப்புறம் பகவான் வந்து மாயை கட்டுப்படுத்துகிறாங்க, சரிங்களா. நம்ம என்ன வரும், மாயைக்கு கட்டுப்பட்டு இருக்கும். மாயான்றது முக்குணங்கள், சரிங்களா. முக்குணங்களோட தாக்கங்களில் தான் நம்ம வாழ்க்கையை வாழறோம். ஆனால் பகவான் வந்து அந்த மாயையை கட்டுப்படுத்துகிறாங்க அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. இது மாதிரி நிறைய இருக்குது. லெவல் 1ல் இவ்வளவு தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம 4.10 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிட்டேன் மேம். அவசியம் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. உஷா மாதாஜி, இவங்கெல்லாமும் இருக்கீங்க, ஹேமா மாதாஜி, சரஸ்வதி மாதாஜி, எல்லாமே டேர்ன்ஸ்ல அழகா வாசிச்சு கொடுங்க, சரியா. இப்போ உஷா மாதாஜி அவசியம் வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. வரலாற்றில் கிருஷ்ணரை அறிய முடிகிறது. வீதராக பயக்ரோதா மன்மயாமாம் உபாஸ்ரிதா பஹவோ ஞான தபசா பூதமத்பாவம் ஆகதா. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் வைத்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லாரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாயினர். ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. இப்போ இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பற்றுதல், பயம், கோபம், சரிங்களா, இதெல்லாம் என்ன, ஜட உலகத்தோட இயற்கை. நமக்கு நிறைய பற்றுதலோட இருக்கிறது, பயப்படுறது. ஆத்மானா நம்மளுக்கு ஒண்ணுமே ஆகாது இல்லையா, அதுல வந்து பரமானந்தம் மட்டும்தான், அதுல ஒன்றும் சேட்னஸே கிடையாது இல்லையா. ஆனா நம்மளுக்கு இந்த பயம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்னன்னா மெட்டீரியல் நேச்சரோட தாக்கம் தான். ஆத்ம நிலையில இதெல்லாம் கிடையாது நமக்கு. ஆனா இந்த பாட்லி பிளாட்ஃபார்ம்ல இந்த பற்றுதல், பயம், கோபம் இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. அதுலேருந்து நம்ம விடுபடணும், சரிங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், விடுபட்டுட்டு அப்படியே விட்டுடலாமா? இல்லை. அதுக்கப்புறம் முழுதும் எண்ணில் லயித்து பகவான்கிட்டயே நம்ம நாம ரூப குணநிலைகளில் லயிச்சு இருக்கணும். என்னை சரணடைந்த இது மாதிரி இந்த ஜட உலக விஷயங்கள்லேருந்து விலகி பகவான்கிட்ட லயிச்சு, இதுக்கு முன்னாடி என்ன இருக்காங்க, நிறைய பேர் பகவான்கிட்ட சரணாகதி பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, தூய்மை அடைந்திருக்கிறாங்க. நம்மளாம் எப்படி இருக்கோம், கண்டாமினேட்டடாக இருக்கும். நம்மக்கிட்ட இன்னும் காமம், கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இதெல்லாம் இருக்கு. அனர்த்தங்கள் 6 நம்மக்கிட்ட இருக்கு இல்லைங்களா. ஆனால் அதெல்லாம் எப்படி போகும், எப்படி விலகும், நம்ம பக்தி பண்ணும்போது, சரிங்களா. அந்த மாதிரி பக்தி பண்ணி என்ன இருக்காங்க, தூய்மை அடைஞ்சிருக்கிறாங்க. அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆகின்றனர். எப்போ நம்ம தூய்மையாக ஆத்ம நிலைக்கு நம்ம வந்துடுறோமோ, சரிங்களா, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பகவான்கிட்ட நித்தியமான அன்கண்டிஷனல் லவ் பக்தி நம்ம அவங்ககிட்ட கொடுப்போம், சரிங்களா. அதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்தில் நல்லபடியாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது இந்த ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? நான் படிக்கிறேன். அவசியம் சரஸ்வதி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. எத்தனாவது ஸ்லோகம்? ஐ திங்க் 4.11 நினைக்கிறேன் மாதாஜி. ஓகே. ये यथा मां प्रपद्यन्ते तां तथैव भजाम्यहं मम वर्तमानुवर्तन्ते मनुष्या पार्थ सर्वशः.
அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற் போல நான் பலன் அளிக்கிறேன். பிரித்தாவின் குந்தியின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, யார் யாரெல்லாம் என்கிட்ட எந்தெந்த விதத்துல சரணாகதி பண்றாங்களோ அந்தந்த விதத்துல அவங்களுக்கு பகவான் வந்து பலன் அளிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இப்ப பாத்தீங்கன்னா பொருள் உலகத்துல ரொம்ப ஆசையோட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? நிறைய விஷயங்கள் அடையணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க அப்படின்னா அவங்களாம் தேவர்களை வழிபாடு பண்ணுவாங்க. சரஸ்வதி அம்மா வழிபாடு பண்ணுவாங்க, ஞானத்துக்காக. மகாலட்சுமி அம்மா வழிபாடு பண்ணுவாங்க மணிக்காக. அப்புறம் விக்னங்கள்லாம் போகணும்னு பிள்ளையார் அப்பாவை வழிபாடு பண்ணுவாங்க, இல்லைங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு ஆசை அடித்தளமாக வச்சு தேவர்கள்லாம் வழிபாடு பண்ணுவாங்க. அப்போ பகவான் என்ன பண்ணுறாங்க, தேவர்கள் மூலியமா அவங்களுக்கு பலனை அளிக்கிறாங்க. ஏன்னா எல்லாத்தையும் கடைசியில் யார்கிட்ட தான் போய் சேரும், நம்ம யாருக்கு என்ன இது வேதத்தின்படி, சரிங்களா? ஃபேக் குருஸ், ஃபேக் அந்த விஷயம்லாம் இல்லை. வேதத்தின்படி தேவர்களுக்கு நம்ம வழிபாடு பண்ணாலும் அது கடைசியில் யாருக்கு தான் போய் சேருது, பகவானுக்கு, சரிங்களா? ஸோ அந்த வகையில் யார் யாரெல்லாம் வந்து தேவர்கள் மூலியமா சரணாகதி பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற பலன். சிலவங்க வந்து பகவானோட பிரம்மஜோதியில் ஐக்கியமாகணும்னு நினைப்பாங்க, பகவானோட தேஜஸில், சரிங்களா? அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அதுக்கேற்ற பலன், பிரம்மஜோதியில் அவங்களுக்கு இடம். அதே வந்து சிலவங்க நல்ல பக்தி பண்ணணும், பகவானுக்கு நாமரூப குண நிலைகளை பகவான் ரிலேஷன்லேருந்து பக்தி பண்ணணும், அன்கண்டிஷனல் லவ், சரிங்களா? அது அந்த விதத்தில் அவங்களுக்கு என்ன ஆகுது, பகவானோட லோக்கம், சரிங்களா? பகவானே கிடைப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன் அப்படின்றத பகவான் எங்க சொல்கிறாங்க. எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர், சரிங்களா? ஸோ இது எல்லாமே இந்த எல்லாமே என்ன இருக்கு, நம்மளோட சாஸ்திரத்துல இருக்கு. ஸோ யார் யார் எப்படி எப்படி பகவானை வழிபாடு பண்றாங்களோ அதன்படி அவங்களுக்கு பலன் கிடைக்குது. 4.12 ஸ்லோகம் யார் வாசிச்சு படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி ஒரு டவுட், இந்த இப்ப இதுக்கு முன்னாடி படிச்சதுக்கு வந்து ஹெட்லைன் ஒண்ணும் இல்லைங்களா? ஸ்லோகம் 10க்கு வரலாற்றில் கிருஷ்ணரே முடிகிறது. இதுக்கு எதுவும் இல்ல மாதாஜி இந்த ஸ்லைட்ல. ஒரே ஒரு டவுட், சாரி. இப்ப நம்ம இப்ப சிவன், இப்ப பிள்ளையார், அது மாதிரி இப்ப பிள்ளையார நம்ம கும்பிட்டோம்னா கூட அது கடைசியில கிருஷ்ணாவர் தான் போகும். ஆனா அந்த தடைகள் எல்லாம் அவருக்கு என்ன இருக்கோ அது மாதிரி நம்ம கிளியர் ஆகும்ன்றீங்களா? இப்ப வந்து விக்னங்கள் போகணும்னு பிள்ளையார வழிபாடு பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பிள்ளையாரப்ப வழிபாடு பண்ணாலும் அவங்களுக்கு அந்த நம்மளோட இந்த தடைகள்லாம் விலகுது இல்லையா? அதெல்லாம் பகவானோட கைடன்ஸ்ல எல்லாமே நடக்கும், பிள்ளையார் மூலியமா நடக்கும். ஓகே ஓகே மாதாஜி. சரிங்களா? ஸ்ட்ரைட்டா பகவானை வழிபாடு பண்ணாம இன்டைரக்டா பகவானை வழிபாடு பண்றது. ஓகே ஓகே, தேங்க் யூ மாதாஜி. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி இதுல இது இல்ல, ஹெட்டிங் இல்ல. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹேமா மாதாஜி வாசிக்கிறீங்களா? காங்ஷந்த கர்மணாம் சித்திம் யஜந்த இஹ தேவதாக ஷிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்திர் பவத கர்மஜா. பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. ஹரிபோல். ஆனா பிரபுஜி சாருமே ஸ்லோகம் வாசிக்கிறது இல்ல. ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே வாசிச்சு கொடுங்க, சரியா? ஓகே. இப்ப நம்ம இந்த ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். இதுல என்ன இருக்குன்னா, பலன் தரும் செயல்கள் வெற்றியை விரும்பும். ஏதாவது ஒரு செயல் நம்ம இப்போ அதான் தேவர்கள் வழிபாடுலாம் நம்ம வந்துட்டு ஒரு பலஸ்ருதியோட தானே பண்ணுவோம், இல்லைங்களா? ஏதோ ஒரு பலனை விரும்பி நம்ம செய்யற ஒரு செயல், வேதிக் முறைப்படி. பலன் தரும் செயல்கள் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபாடு பண்றாங்க. இந்த பிக்சர்லயே பாக்குறோம் பாருங்க, இல்லைங்களா? ஒவ்வொரு தேவர்கிட்ட இருந்தும் ஒரு ஒரு விஷயத்த அவங்க எதிர்பார்த்து அவங்கள வழிபாடு பண்ணுவாங்க. இவ்வுலகில் இத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன் கிடைப்பது உண்மையே. அவங்க மூலியமா, தேவர்கள் மூலியமா அவங்களுக்கு பலனும் கிடைக்கிறது உண்மைதான், சரிங்களா? அந்த அவங்க செய்யற அந்த ரிச்சுவல்ஸ்க்கு பலன் வந்து கிடைக்குதுன்றதை பார்க்குறோம். ஓகேங்களா? அடுத்தது 4.13 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? அடுத்தது சுப்புலட்சுமி மாதாஜி. உஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஸ்லோகம் 14, ஸ்லோகம் 13. சாதுர் வர்ணயம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷ
தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்யகர்த்தாரம் அவ்யயம். 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கணும், 3 வித இயற்கை குணங்கள், சாத்விக குணம், ராஜச குணம், தாமச குணம் அப்படின்னு 3 குணங்கள் இருக்கா. அவற்றின் செயல்களுக்கு ஏற்ப சாத்வீக குணத்துல உள்ளவங்களோட செயல்கள் அப்படின்றது ரொம்ப சாத்வீகமா இருக்கும், எல்லாருக்கும் நன்மையை நினைக்கணும்னு நினைப்பாங்க. இதை நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், மறுபடியும் 14th சாப்டர்ல டிஸ்கஸ் நிறைய பண்ணுவோம், சரிங்களா. ஆனா சாத்வீக குணம் என்னன்னா பயஸ் ஆக்டிவிட்டிஸா பண்ணுவாங்க. அதே வந்து ராஜசகுணம் தாமச குணத்துல இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸா பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு இப்ப நம்ம லேர்ன் பண்ணுவோம். 14th சாப்டர் முழுக்க இந்த குணங்களுக்காகவே வந்து பகவான் வந்து நமக்கு உபதேசம் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அப்ப நல்ல விரிவா பார்க்கலாம். ஸோ இந்த 3 குணங்களுக்கு ஏற்ப செயல்கள் பண்ணுவாங்க, சரிங்களா. இப்போ சாத்விக குணத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, நல்ல செயல்கள் தான் பண்ணுவாங்க. தனக்கு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான், இல்லைங்களா. ஸோ அந்த செயல்களுக்கு ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. அதுமாதிரி சாத்விக குணத்தில் உள்ளவங்க நாலேஜ் கெயின் பண்ணணும்னு நினைப்பாங்க, சரிங்களா. இதெல்லாம் நம்ம நிறையா பார்க்கலாம். அப்போ இப்போ என்னன்னா, இதுக்கேற்ற மாதிரி மனித சமூகத்தை பகவான் வந்து வேதிக் கல்ச்சர் முறையில் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா 3 குணத்தின் அடிப்படையில் தான். அப்போ சாத்திய குணத்தில் உள்ளவங்கள என்னன்னு நம்ம வந்துட்டு பார்ப்போம்னா பிராமணர்கள் அப்படின்னு பார்ப்போம், சரிங்களா. அதே ராஜச குணத்தில் உள்ளவங்கள சத்திரியர்கள் அப்படின்னு பார்ப்போம். அதே ராஜச குணமும் தாமச குணமும் கலந்துருக்கிறவங்கள வைஷ்யர்கள். வைஷ்யர்கள்னா இந்த பிஸ்னஸ்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஃபார்மரு, அப்புறம் வந்துட்டு இந்த கவு பசுவை வந்து பராமரிக்கிறது, இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணாங்க இல்லையா, அவங்கள வந்து வைஷ்யர்கள்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சூத்ரர்கள்னு இருப்பாங்க, அவங்க வந்து வெறும் தாமச குணம் மட்டும், சரிங்களா. அதோட அடிப்படையில் உள்ளவங்கள தாமச குணம் அதிகமாக உள்ளவங்கள சூத்ரர்கள் அப்படின்னு வந்துட்டு நம்ம பார்க்குறோம், சரிங்களா. ஸோ அப்போ 3 குணங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த செயல்களுக்கு ஏற்ற மாதிரி பகவான் இந்த சமூகத்தை 4ஆக பிரிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இந்த முறையை படைத்தது யாரு, பகவான் தான், சரிங்களா. ஆனால் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள், இதெல்லாம் உருவாக்கியிருக்காங்க பகவான். அதனால பகவான் அந்த 3 குணத்துல ஒரு நிலையில அவங்க வந்துருவாங்களான்னா கிடையாது, சரிங்களா. அவங்க வந்து அதெல்லாம் வந்து தெய்வீகமான நிலையில இருக்காங்க, டிரான்சென்டென்டல், சரிங்களா. அவங்க வந்து உயர்ந்த நிலையில திவ்யத்துவத்தோட இருக்காங்க. இது வந்து கண்டிஷன்ஸ் சொல்லுக்காக பகவான் வந்து உருவாக்கியிருக்காங்க, சரிங்களா. அதுதான் நம்ம இங்க பாக்குறது. அடுத்த ஸ்லோகம் யாரு வாசிச்சு கொடுக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் 4.13 நினைக்கிறேன். சுப்புலட்சுமி மாதாஜி வாசிக்கிறீங்களா ஜி? ஓகே மாதாஜி. ந மே மாம் கர்மணி லிம்பந்தி ந மே கர்ம பலே ஸ்பிருஹா இதி மாம் யோ அபிஜானாதி கர்மபிர் ந ச பத்தியதே. பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை, செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றிய இவ்வுண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நம்ம இங்க இந்த ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை. நமக்கெல்லாம் பாதிப்பு உண்டு. சாத்விக குணத்திலிருந்து பண்ணோம்னா அதுக்கேற்ற பலன் அனுபவிக்கணும், ராஜச குணம் தாமச குணம்னா அதுக்கேற்ற பலனை நம்ம அனுபவிக்கணும், இல்லைங்களா. ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது, ஏன்னா அவங்க தெய்வீகமானவங்க, சரிங்களா. நமக்கும் அந்த நிலை உண்டு. சோலா இருந்தோம், செல்ஃப் ரியலைசேஷன்ல ஆத்ம நிலையில நம்ம இருந்தோம், பாடி பிளாட்ஃபார்ம்ல இல்லை அப்படின்னா நம்மளும் எப்படி இருப்போம், கர்மத்தால நம்ம செயல்களால் நம்ம பாதிக்கப்பட மாட்டோம், சரிங்களா. அதுதான் நம்ம இப்போ கர்ம யோகா லேர்ன் பண்றதே. சரி, என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை, செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. எந்த செயலுக்கும் பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள்லாம் கிடையாது. என்னை பற்றி உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். ஏன்னா நம்மளும் ஸ்பிரிட் சோல் தானே. ஆனால் அதுவும் அதனால பகவான் நம்மளும் ஒன்றுன்றது கிடையாது. ஆனால் நம்மளும் என்னது இந்த கண்டிஷன் சோல் கிடையாது, சரிங்களா. செயலால் பாதிக்கப்படுறவங்க நம்ம கிடையாது. அது பாட்லி பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறதுனால அப்படி இருக்கும். சோல் நிலையில் வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கும் அந்த செயல்கள்னால பாதிப்பெல்லாம் இருக்காது, சரிங்களா. அதுமாதிரி நம்ம எந்த செயலையும் பலனை கருதி செய்யக்கூடாது. இதை நம்மளும் லேர்ன் பண்ணுவோம். பகவான் நமக்கு மென்டாராக இருக்காங்க, சரிங்களா, வழிகாட்டுறாங்க. இப்படி இருந்தால் நான் இப்படி இருக்கேன்,
நீயும் ஸ்பிரிட் சோல் தான், என்னோட அம்சத்துல தான் இருக்க, நீயும் இதே மாதிரி இருந்தன்னா நீயும் செயலால பாதிக்கப்பட மாட்ட அப்படின்றத நமக்கு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அடுத்தது 4.17 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா. 4.17 ஸ்லோகம் யார் நான் மாதா வாசிக்கிறேன்மா. ஆ, மாதாஜி நான் வாசிக்கிறேன். ஆ, மாதாஜி சுப்புலட்சுமி மாதாஜி சொல்லியிருக்கீங்க, வாசிச்சு கொடுங்க. உஷா மாதாஜி, ஓகே. சுப்புலட்சுமி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. கர்மணோ 4.17 கர்மணோ ஹ்யபி போத்வயம் ச விகர்மணः அகர்மணஸ்ச போத்வயம் கஹனா கர்மணோ கதிஹி செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மா செயல் என்பது என்ன, விக்ரமா தடை செய்யப்பட்ட செயல் என்பது என்ன, அகர்மா செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். ஹரிபோல். இப்ப இங்க நம்ம இப்ப செயல் கவனமா இருக்கணும் இல்லையா? ஏன்னா இந்த ஸ்லோகத்துல நம்ம தானே பாக்குறோம், என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை, செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. இந்த நிலையில நீயும் இருந்தனா என்னோட அம்சமான ஸ்பிரிட் சொல் பகவான் நம்மளும் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த நிலையில் நீ இருந்தனா நமக்கு என்ன ஆகாது, செயல்னால பாதிப்பு வராதுன்னு. அப்போ செயல்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ என்னென்ன செயல்கள் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியணும்ல ஃபர்ஸ்ட்டு, இல்லைங்களா? அப்போ என்னென்ன செயல்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கர்மா, விகர்மா, அக்கர்மா அப்படின்னு 3 செயல்கள் இருக்கு. சரிங்களா? கர்மா அப்படின்னா என்னன்னா பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள். விகர்மா அப்படின்னா என்னன்னா தடை செய்யப்பட்ட செயல்கள், இதெல்லாம் பாபம், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு வேதத்துல இருக்கும். சரிங்களா? ஆனா அந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம செஞ்சோம்னா என்ன ஆகும், பாவம் வரும். சரிங்களா? நிறைய விஷயங்கள் நம்ம இருக்கு இல்லையா, அதுல இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றதுல இருக்கும், இதெல்லாம் பாப செயல்கள், அதெல்லாம் விக்கர்மா. அகர்மா அப்படின்றது என்னன்னா செயலின்மை அப்படின்னா என்னன்னா இந்த பௌதீகத்துல செயலின்மை, ஆனா பகவானோட செயல்களை செய்யுது, அதாவது பக்தி மார்க்கமான செயல்கள் செய்யுது, டிவோஷனல் சர்வீஸ். சரிங்களா? அக்கர்மான்றது பகவானுக்கு செய்யக்கூடிய டிவோஷனல் சர்வீஸ், பக்தி சேவை. அப்ப நம்ம பக்தி சேவை பண்ணும்போது நம்ம என்ன பண்ண மாட்டோம், பாட்லி பிளாட்ஃபார்ம்ல செயல் பண்ண மாட்டோம்ல, அந்த வகையில செயலின்மை. சரிங்களா? ஸோ 3 விதமான செயல்கள் இருக்கு, கர்மா, விகர்மா, அக்கர்மா அப்படின்னு இருக்கு. கர்மானா பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள், விகர்மான பாப செயல்கள், அக்கர்மான பகவானுக்கு செய்யக்கூடிய செயல்கள். இதுல அதுல எப்படி இருக்காங்கன்றத பாக்குறோம். வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள், சாஸ்திரத்தெல்லாம் ஃபாலோ பண்றது இல்லை. சரிங்களா? தனக்கு என்ன தோணுதோ அது மாதிரி வாழ்க்கையை வாழறது. கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து. அப்ப என்ன ஆகும், எது சரி தப்புன்னு தெரியாது இல்ல, சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணாதானே தெரியும் இது சரி இது இப்ப நமக்கே தெரியுதுல, விக்ரமா கர்மா அக்கர்மான்னு 3 வகையான செயல்கள் இருக்குன்னு. அதுல விக்ரமா செய்யக்கூடாது. இப்ப இவங்கெல்லாம் அதெல்லாம் படிக்காம என்ன பண்ணிடுவாங்க, சாஸ்திரம்லாம் தெரிஞ்சுக்காம தன் மனம் போன போக்குல வாழ்க்கை வாழ்றதுனால நிறைய தவறுகள்லாம் பண்ணிடுவாங்க. அப்ப என்ன ஆயிடும், மறுபிறவி அவங்களுக்கு ரொம்ப சிரமமாகவும் இருக்கும், கீழான உயிரினங்களா பிறப்பாங்க. சரிங்களா? ஆன்மீகவாதிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆன்மீகவாதிகள் என்ன பண்ண மாட்டாங்க, இந்த செயலை செய்யவே மாட்டாங்க. சரிங்களா? விக்ரமாவை செய்ய மாட்டாங்க. ஆமை தன் கூட்டுக்குள் அவையத்தை அடக்குதல் போல என்ன பண்ணிப்பாங்க, இதெல்லாம் நம்மளுக்கு கீழான மனித பிறவி வர்றது ரொம்ப ரேரு, அதுல கீழான உயிரினமா போயிட்டு மறுபடியும் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வர்றது இன்னும் சிரமம் இல்லையா? அப்போ ஆன்மீகவாதிகள் இதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, எது, விக்ரமாவை. எடுத்த பிறவி நோக்கம் தோல்வி. மனித பிறவின்றது உயர்ந்த பிறவி, பக்தி பண்ணி பகவானை அடையணும். ஆனா என்ன ஆயிடுது, உங்களுக்கு தோல்வி, டீக்ரேட் ஆயிடுறாங்க. இப்ப பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, 4th கிரேடு 5th கிரேடு 6th கிரேடு 7th கிரேடுன்னு போகணும். 5th கிரேட்லேருந்து மறுபடியும் 4th கிரேடு 3rd கிரேடுக்கெல்லாம் போயிட்டாங்கன்னா என்ன ஆகும், அது தோல்வி தானே இல்லையா? அந்த மாதிரி மனித பிறவிலேருந்து மறுபடியும் தாழ்ந்த பிறவி போறதுன்றது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். சரிங்களா? ரொம்ப பெரிய இழப்பு. மறுபடியும் சரீரத்துக்கு வெயிட் பண்ணி மறுபடியும் மனித சரீரம் கிடைச்சு அதுல மறுபடியும் பக்தி பண்ணணும், நிறைய இருக்கு. அதே மாதிரி கர்மவாதிகள் என்னன்னா பக்தி உள்ளவர்கள் தான். சரிங்களா? வேதத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க, அக்கர்மாலாம் செய்ய மாட்டாங்க, வேதம்லாம் அப்போ அவங்க அக்கர்மா விக்கர்மாலாம் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி பக்தி பண்ணுவாங்க, ஆனால் தேவர்களுக்கெல்லாம் வழிபாடு பண்ணுவாங்களா, பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் அந்த மாதிரி பண்ணுறதுனால நல்ல பயஸ் ஆக்டிவிட்டீஸாக பண்ணுவாங்க, யாகம் தானம் தர்மம் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அதான்
ஏதாவது ஒரு யாகம் பண்ணுறாங்கன்னா அதோட பலன் எதிர்பார்த்து பண்ணுறது. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஸ்வர்க்கம் அந்த மாதிரி கிடைக்கும். பிராப்தி, சொர்க்கம் போகிறது அந்த மாதிரி. உபதேவதைகளின் உலகத்தை அடைவர். தேவர்களோட எந்த தேவதையை நினச்சி அவங்க வந்து தேவர்கள் நினச்சி பக்தி பண்ணுறாங்களோ அவங்களோட இதுக்கு லோகத்துக்கு போவாங்க. ஆனால் மறுபடியும் அந்த பயஸ் ஆக்டிவிட்டிஸ், அந்த கர்மா தீர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க செஞ்ச நல்ல நல்ல பலன்களோட செயல்களோட பலன்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த பூலோகத்தில் பிறவி எடுப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? அதாவது மறுபடியும் அவங்களுக்கு நல்ல பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணதுனால கண்டிப்பாக தாழ்ந்த பிறவி கிடைக்காது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஞானி, இவங்க வந்து அக்கர்மா பண்ணுறவங்க. சரிங்களா? ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள் ஆத்ம ஞானம், செல்ஃப் ரியலைசேஷன், ஆத்மா அப்படின்ற நிலைக்கு வந்து பயன், உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். சரிங்களா? இந்த ஹியூமன் லைஃபோட வேல்யூ தெரிஞ்சு அதோட இது பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்களோட அந்த நிலையெல்லாம் தெரிஞ்சு மறுபிறப்புலாம் அந்த இதெல்லாம் இருக்கே அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அப்போ அதுல இருந்தெல்லாம் விடுபடணும் இல்லையா? பலனை எதிர்பார்த்து செய்யறதுனால என்ன ஆயிடுது, மறுபடியும் பிறப்பு சுழற்சிக்கு வரோம் அப்படின்றலாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கனால பக்தி சேவைக்கு வந்துருவாங்க. செல்ஃப் ரியலைசேஷன், ஆத்ம நிலையிலேருந்து பகவானுக்கு பக்தி சேவை செய்வாங்க. சரிங்களா? இதுதான் வந்து மிக உயர்ந்தவர்கள் அப்படின்னு. அப்போ 3 டைப் ஆஃப் செயல் இருக்கு. விக்கர்மா இருக்கு, கர்மா இருக்கு, அப்புறம் அக்கர்மா இருக்கு. அதுல விக்கர்மானா பாபச் செயல், மறுபடியும் தாழ்ந்த பிறவிக்கு போயிடணும். கர்மானா நல்ல நல்ல செயல்கள், சொர்க்க பிராப்தி உண்டு, மறுபடியும் இந்த பூலோகத்துல பிறவி. அதே அக்கர்மா அப்படின்றது ஆத்ம நிலையிலேருந்து பகவானுக்கு பக்தி செய்யறது மிக உயர்ந்த நிலை இதுதான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ அடுத்த ஸ்லோகம் ஐ திங்க் உஷா மாதாஜி வாசிக்கணும்னு நினைக்கிறேன். வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. கர்மன் யஹர்மய பஷ்யேத் அகர்மணி சஹர்மய சபுத்திமான் அமனுஷ்யேஷு சயுக்த கிருத்ஸ்ன கர்ம கிருத. கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவனாகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. டைம் ஆயிடுச்சா? இன்னொரு ஸ்லோகம் தான். ஓகே, ஹரே கிருஷ்ணன் டைம் பார்க்கல. ஓகே, இப்போ இந்த ஸ்லோகம் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதுதான் நம்ம வந்துட்டு கரெக்டாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம். கர்மாவில் அக்கர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஞான யோகம். சரிங்களா? புத்தியை நல்லபடியாக பயன்படுத்தி நம்ம எல்லாத்தையும் கரெக்டாக செய்யணும். அப்போ நம்ம நிறைய செயல்கள் செய்கிறோம். அது எப்படி செய்யணும் அப்படின்னா கர்மாவில் அக்கர்மா. கர்மானா பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் ஒரு நார்மலான செயல். அக்கர்மான்றது டிவோஷனல் சர்வீஸ். சரிங்களா? அது மாதிரி அக்கர்மாவில் கர்மா நம்ம நார்மலாக செய்யக்கூடிய செயல். அதே வந்து அக்கர்மான்றது பக்தி சேவை. இப்போ நம்ம சாண்டிங் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு ஒரு செயல். ஓகேவா? சாண்டிங் பண்ணுறோம், பகவான் நாமத்தை சாண்ட் பண்ணுறோம், அது ஒரு செயல். நம்மளோட ஒரு நார்மலான ஒரு செயல். ஆனால் அதுவே என்னது? பக்தி சேவை. சரிங்களா? பகவானுக்காக செய்யக்கூடிய செயல். அப்போ நம்மளோட செயலும் அதே வந்து பகவான் ரிலேட்டடாக ஆகும்போது அது வந்து கர்மாவில் அக்கர்மா. சரிங்களா? அதே மாதிரி இப்போ அர்ஜுனன் வந்து போர் பண்ணுறாங்க. சத்திரியனோட கடமை போர் பண்ணுறது, கர்மா. அவங்களோட கர்மா என்ன? பிரிஸ்கிரைப் டியூட்டி, போர் பண்ணணும். ஆனால் அதையே அவங்க என்ன பண்ணுறாங்க? தர்மத்துக்காக பகவானுக்காக பண்ணுறாங்க. அப்போ அவங்களோட கர்மா போர் பண்ணுறது, அதையே அவங்க என்னவா பண்ணுறாங்க? பக்தி சேவையாக பண்ணுறாங்க. அதே மாதிரி அக்கர்மா. சரிங்களா? பக்தி சேவை நம்ம பகவானுக்கு பண்ணணும், அதுலேயே நம்மளோட கர்மாவும் இன்க்ளூட் ஆகிடும். இப்போ சாண்டிங்கே எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பகவானுக்கு நம்ம சாண்டிங் பண்ணி நம்ம வந்து முக்தி அடையணும், அது ஒரு டிவோஷனல் சர்வீஸ். அப்போ சாண்ட் பண்ணும்போது அந்த பேசுகிற அந்த செயலும் அதில் அடங்கிடுது இல்லைங்களா? ஸோ அதனால் ரெண்டுமே என்ன ஆயிடுது? ஒன்று அக்கர்மாலையும் நம்மளோட கர்மாவும் இணைஞ்சிடுது. இப்போ நம்ம சாப்பிட்ணும், அது நம்மளுக்கு பேசிக்காக நம்ம ஃபுட்டு நம்மளுக்கு உடம்புக்கு தேவை. சரிங்களா? செயல் சாப்பிட்றதுன்றது ஒரு செயல். அதே பிரசாதமாக நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? அப்போ பிரசாதம் அக்கர்மா, பகவானோட பிரசாதம் எடுத்துக்கிறது, அதுலேயே நம்மளோட சாப்பிட்ற செயலும் அடங்கிடுது இல்லைங்களா? ஸோ அது மாதிரி கர்மாவில் அக்கர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும். அப்போ நம்மளோட செயல் வேறு, பகவானுக்காக பக்தி சேவை வேறுன்றது கிடையாது. பகவானுக்கான பக்தி சேவையிலையும் நம்மளோட செயலும் அடங்கிடணும். அர்ஜுனன் வந்து போர் பண்ணுறது அவங்களோட கடமை.
ஆனா அதுவே தர்மத்துக்காக பகவானுக்காக பண்ணும்போது அவங்க போர் பண்ற கடமை பக்தி சேவையாவே வந்துடுது. அதுதான் அந்த புரிதல். சரிங்களா? இந்த மாதிரி யார் வந்து கர்மாவில் அக்கர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எல்லாவித செயலில் ஈடுபட்டிருந்தாலும் இந்த மாதிரி பகவானுக்கான செய்யக்கூடிய செயலையே நம்மளோட செயலையும் இன்க்ளூட் பண்ணி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா நம்ம உன்னத நிலை பெற்றுள்ளான், நம்ம பெர்ஃபெக்ஷன்ல இருக்கோன்றது அர்த்தம். சரிங்களா? இப்போ 4.34 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹேமா மாதாஜி, சரஸ்வதி மாதாஜி இன்னும் வாசிக்கிறீங்க? வாசிக்கிறேன் மாதாஜி. யார் வாசிக்கிறீங்க? யாரும் ஹரே கிருஷ்ணா. அவங்களே வாசிக்கட்டும். நான் வாசிக்கட்டுமா? தத்வித்தி பிரணிபாதேன பரிபரஷ்னேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞான நவர்ஷினக. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன் உணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இதுதான் லாஸ்ட் ஸ்லோகம். இன்னைக்கு நம்ம ஒரு 10 மினிட்ஸ் அதிகமாகவே வந்துட்டோம். சாரி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஆன்மீக குருவை அணுகி நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட நாலேஜ் இப்போ நம்மளுக்கு எல்லாத்தையும் இப்போ நம்ம கொஞ்சம் தான் பார்த்தோம். சாண்டிங் பண்ணுறது பார்த்தோம், சாப்பிட்றது பார்த்தோம், அப்புறம் அர்ஜுனனை பற்றி பார்த்தோம். அவங்க போர் பண்ணுறதே வந்து பகவானுக்காக பண்ணுறது அப்படின்ற மாதிரி பார்த்தோமா? ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு என்ன பண்ணோம், நாலேஜை நம்ம கெயின் பண்ணணும். இப்போ நம்ம இது வரைக்கும் பண்ணதே நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அது மாதிரி இதை நல்லா இன்னும் கெயின் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஆன்மீக குருவை அணுகி பகவான் கிருஷ்ணர், ராமச்சந்திரர், சரிங்களா? 2 பேருமே என்ன பண்ணாங்க? பகவான் தான் வேதத்தையே கொடுத்தது. ஆனால் அவங்கள அந்த கிருஷ்ணர் அந்த இதில் வந்தப்பையும் அவங்க என்ன பண்ணுறாங்க? அவங்க சாந்தி பண்ணி முன்னிக்கிட்டு பாடம் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி ராமச்சந்திரன் வசிஷ்டர்கிட்டேருந்து பாடம் எடுத்துக்கிறாங்க. கரெக்டுங்களா? எதுக்காக எடுத்துக்கிறாங்க? நேற்றுக்கு பார்த்தோம்ல, ஸ்ரேதி ஸ்ரேஷ்டர்ஸ் முன்மாதிரியாக இருக்கணும், நமக்கு வழிகாட்டணும் அப்படின்றதுக்காக. அப்போ ஆன்மீகத்தில் நம்ம நல்ல முன்னேற்றம் அடையணும்னா நம்மளுக்கு குரு மஸ்ட்டு. சரிங்களா? குருவோட கைடன்ஸ் இல்லாமல் நம்மளால என்ன பண்ண முடியாது. 2வது மெட்டீரியல் பாடம் மாதிரி கிடையாது இது. அதுக்கே குரு நம்மளுக்கு தேவைப்படுறாங்க, மெட்டீரியல் லைஃப்க்கே. ஆன்மீகத்துக்கு கண்டிப்பாக வேணும். வேதம்ல நம்மளுக்கு ஈஸியாக புரிஞ்சிடாது. பகவத்கீதையும் இப்போ இந்த ஸ்லோகம் எப்படி நம்மளுக்கு புரியுமா? கர்மாவில் அக்கர்மா, அக்கர்மாவில் கர்மா, கன்ஃபியூஷன் ஆகிடும் இல்லையா? குருவோட கைடன்ஸ் இல்லாமல் நம்ம படித்தோன்னா அப்போது குரு அப்படின்றவங்க நமக்கு மஸ்ட்டு. அப்போ ஆன்மீக குருவை அணுகி, நான் சொல்கிறது வந்து தீக்ஷா குரு. சரிங்களா? ஏன்னா இப்போ நானுமே லேர்ன் பண்ணுறேன்னா யார்கிட்ட லேர்ன் பண்ணுறேன், பரம்பரையிலேருந்து தீக்ஷா குருக்கிட்டேருந்து தான் நம்மளும் லேர்ன் பண்ணுறோம். சரிங்களா? அப்போ ஆன்மீக குருவை அணுகி உண்மை அறிய முயற்சி செய். என்ன உண்மை? நம்ம சரீரம் இல்லை ஆத்மா. நம்ம யாருக்கு பக்தி பண்ணணும், யார் பகவான், இதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும்ல. அதெல்லாம் நம்ம நல்லபடியாக தெரிஞ்சுக்கணும். அது எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம குரு கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னா அடக்கத்துடன். ஏற்கனவே செகண்ட் சாப்டர் அப்பயே சொன்னேன் நான். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி என்னன்னா அடக்கம். அதுக்கப்புறம் அந்த ப்ரைடு இல்லாமல் இருக்கணும். இது 2ம் இருந்தாதான் நம்ம பக்தியில் முன்னேற்றமே அடைய முடியும். சரிங்களா? இது 2ம் இல்லை செஞ்சுக்கிட்டு அடக்கமும் இல்லை, ப்ரைடோடய இருக்கிறேன் ஆனால் நான் பக்தி பண்ணுறேன் அப்படின்னா அது வந்துட்டு ஒரு பேப்பர் பூவை பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ண மாதிரி. சரிங்களா? ஆத்மார்த்தமாக பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பக்தியில் என்ன தேவைன்னா ஹம்பிள்னஸும் ப்ரைட்லெஸ்னஸும் தான். சரிங்களா? அப்போ அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு சாஸ்திரத்தில் ஆத்மா ரிலேட்டட் ஆன்மீக விஷயமான கேள்விகள் கேட்டு அவங்களுக்கு தொண்டு செஞ்சு, சரிங்களா, சேவைகள் செஞ்சு நம்ம என்ன பண்ணணும்? நாலேஜை கெயின் பண்ணணும். உண்மையை கண்டவர்கள், நான் சொன்னேன் இல்லையா, இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு ஸ்லைட் பார்த்தோமா, 4 பரம்பரை அதில் வர குருக்கள்லாம் அவங்களாம் உண்மையை கண்டவர்கள். சரிங்களா? அவங்களுக்கு தெரியும் எப்படி பகவான் என்ன பண்ணி பகவானை நம்ம அடையணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் அவங்களாம். சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணுற குருலாம் கிடையாது. சரிங்களா? நிறைய நம்ம ஃபேக் குருஸ்லாம் பார்ப்போம். குருன்ற பேரில் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் நிறையா இருக்கும். அப்படி கிடையாது. இந்த 4 பரம்பரையில் வர குருக்கள்லாம் எப்படி இருப்பாங்க? தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள். உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு ஹியூமன் லைஃப்பில் நிறைய நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஃபேமிலி இருக்கணும், ஒரு வீடு இருக்கணும், ஒரு இது இருக்கணும், அது இருக்கணும், என்னமோ சொல்லுவோம் அவங்களோட நிலையை பொறுத்த மாதிரி. ஆனால் கண்டிப்பாக ஒன்று இருக்கணும், குரு இருக்கணும். சரிங்களா? அப்போ தான் நம்ம வாழ்க்கை சரியான முறையில் போகுதுன்னு அர்த்தம். அதுவும் ஃபேக் குருவில் பானஃபைட் பரம்பராவில் வர குரு. அதுதான். சரிங்களா? ஓகே, இதுதான் நம்ம 4th சாப்டரில் நம்ம பார்த்தது.
மகானோட அனுகிரகத்தில் வாஞ்சாக்கல் பதருபஷ்ய கிருபா சிந்து பய வச்ச பத்திதானம் பாவனை பஷ்யம் நம்ம அனந்த குடி வசந்துக்கு சில பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் எல்லாருக்கும். ஹரி போல். இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, 10 மினிட்ஸ் அதிகமாயிடுச்சு.